சரி, ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய சல்லாக்கயே தத்துவம் உன்னிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீசிரும் சாவிரும் என பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபாத்திகம் ஏ கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜகத்பதே காந்தா ராதா காந்தா நமசுதே அப்தகாஞ்சன கௌராங்கி ராதே விருந்தானேஸ்வரி வானோ சுதேவி பிரியமானி ஹரி பிரிய வாச்ச கல்பதராய கிருப சிந்து ஏவச பதினானா பாவனியே வைஷ்ணவியோ நமோ நமக. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. गुरुக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். हरे कृष्णा. हरे कृष्णा. हरे कृष्णा प्रभु. हरे कृष्णा. हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. இன்னைக்கு நாம பார்க்க போற அத்தியாயம் 13வது அத்தியாயம். ரொம்ப அழகான இடத்துல ஞான யோகத்துல முதல் அத்தியாயம் சேத்திரம் விவாக யோகம் சொல்லலாம். அதாவது இயற்கை அனுபவிப்பாளர் மற்றும் உணர்வு அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஞான யோகத்துல முதல் அத்தியாயம். இந்த 13ல இருந்து 18வது அத்தியாயம் வரைக்கும் பகவான் ரொம்ப ஞானத்தை கொடுக்கிறார். அதை இந்த அத்தியாயத்துல ஞானத்தையும் கலந்து அது இல்லாம பக்தியும் சேர்ந்து கொடுக்கிறார், கர்ம யோகத்தையும் சேர்த்து கொடுக்கிறார். ரொம்ப அழகான அத்தியாயம் இது. இந்த மூணுமே கொடுப்பார். கர்ம யோகத்தையும் கொடுப்பார், பக்தியும் கொடுப்பார், ஞான யோகத்தையும் கொடுக்கிறார். உதாரணமா வந்து பிரதானமாக இந்த ஞான யோகம் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். இதுல ரொம்ப நல்லா இருக்கும் இது. ஹரே கிருஷ்ணா. எப்படி பகவானுக்கு நம்ம பக்தி கொடுக்கணும் அப்படின்றதையும் பக்தி யோகம் மூலியமா சொல்றாரு. எப்படி நம்ம செயல்படணுன்றதையும் ரொம்ப தெளிவா கர்மயோகம் மூலியமாக சொல்லியிருக்கிறார். நிஷ்காம கர்ம யோகத்திலும் சகாம கர்ம யோகத்திலும் இந்த புலன்களை எப்படி நாமோ பக்குவப்படுத்தி நம்ம எப்படி நம்ம செயலை செய்யணுன்றது, கர்மா எப்படி செய்யணுன்றது ரொம்ப அழகா இதுல கொடுக்கிறார். சரி, இப்ப நம்ம உள்ள போயிடலாம். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிவிட்ட ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் சின்ன பிரார்த்தனையோட ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவக்தர். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. சரி, இந்த முதல்ல வந்து இந்த அத்தியாயத்தை பத்தி ஒரு சின்ன விளக்கம் பார்த்துடலாம். நம்ம இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோம் அப்படின்றத ஒரு சின்ன விளக்கம் இதுல இந்த அத்தியாயத்தோட. இதுல என்ன சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, பக்தி உச்சம் என்றால் இந்த சாப்டரோட மூல காரணம் அது. ஞானம் ஏன் கடைசியாக 6வது அத்தியாயம் முன்வைக்கப்படுகிறது அப்படின்னு கேள்வி. இது நம்ம வந்து இப்ப நார்மலா பாத்தீங்கன்னா நம்ம வந்து கர்ம யோகத்துல வந்து ஃபர்ஸ்ட் வந்து 1வது அத்தியாயத்துல இருந்து 6வது அத்தியாயம் கர்ம யோகம் இல்லைங்களா. 7வதுல இருந்து 12வது வரைக்கும் பக்தி யோகம். இப்ப நம்ம பாக்குறது 13ல இருந்து அந்த 18வது வரைக்கும் நாம வந்து ஞான யோகத்தை பார்க்கிறோம். அது ஏன் முன்வைக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு பாருங்க, இன்னொரு இது பாருங்களா. உண்மையில் முழு பகவத்கீதையும் பக்தி வந்து பாத்தீங்கன்னா, பக்தி வந்து 1ல இருந்து நம்ம 6வது அத்தியாயம் வேலையில் மூலமாக பக்தி எவ்வாறு அடைவது என்பதை பற்றி விவாதிக்கிறது இல்லைங்களா. நம்ம வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகத்துல முதல் அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன வந்து பந்தப்பட்ட வாழ்க்கை வாழுகிறாருன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. கர்மியா இருக்கிறார்.
ஆனா இதே 2வது அத்தியாயத்துல பகவான் வந்து ஆத்ம தத்துவத்தையும் சாங்கிய தத்துவத்தையும் வர்ணாச தர்மத்தையும் பத்தி சொல்லிக் கொடுக்கிறார் இல்லைங்களா? ரொம்ப அழகா சொல்லுகிறார். அதே கர்மயோகத்துல வரும்போது பாருங்க 3வது அத்தியாயத்துல எப்படி நாம செயல்படணும் அப்படின்றதையும் சொல்லிக் கொடுக்கிறார். செயல்பட்டா போதுமா? 4வது அத்தியாயத்துல ஞான யோகத்தை கொடுக்கிறார், உன்னத அறிவை கொடுக்கிறார். 5வது அத்தியாயத்துல பக்தியை கொடுக்கிறார். 6வது அத்தியாயத்துல 6 விதமான தத்துவங்களை கொடுக்கிறார். சாங்கிய தத்துவத்தையும் ஒரு தத்துவத்தை கொடுக்கிறார். ரொம்ப அழகா நம்ம கொடுக்கிறார் இல்லைங்களா? இது கர்மயோகத்துல நம்ம பார்த்தோம். ஆனா கடைசி வந்து இந்த 6 அறிவின் மூலம் எதை எவ்வாறு அடைவது என்பதை விரிவாக்குறது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? நடுத்த 6 பக்தியை பற்றி விவாதித்தோம். நம்ம அந்த 6 அத்தியாயம் பாருங்க, ரொம்ப அழகா பக்தியை பத்தி சொன்னோம். ஆனா 5வது அத்தியாயத்துல ரொம்ப, அதாவது என்ன சொல்றது, பக்தி கலந்து நம்ம ரொம்ப கர்மயோகத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பக்தியும் தெரிஞ்சுக்கிட்டோம், ஞான யோகத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம் 5வது அத்தியாயம். அதே இந்த அத்தியாயம் இப்ப வர நம்ம இன்னைக்கு 13 பாக்குறோம். 14, 15 வரும்போது புருஷோத்தரமான அவதாரம். அது புருஷோத்தரமர் அந்த யோகத்தை அதை பார்ப்போம். 15 அத்தியாயம். இது ரெண்டுமே 5ம் சரி 15ம் சரி ரொம்ப இம்பார்ட்டன்ட். பகவானை பத்தி ரொம்ப அழகா நமக்கு அதை தெரிஞ்சுக்கலாம். ஆனா இதுல என்ன சொல்ல வரா பாத்தீங்கன்னா, இந்த நடுத்தர 6மே வந்து பக்தியை பற்றி விவாதிக்கிறது. இந்த 1ல இருந்து 6, 13ல இருந்து 18, அப்ப 7ல இருந்து 12 வரைக்கும் பக்தியை பத்தி பகவான் கொடுக்கிறார். மேலும் பாருங்க 12 அத்தியாயத்திலிருந்து அதை பகவான் கிருஷ்ணர் தனது பக்தர்களை தனிப்பட்ட முறையில் பிறப்பு மற்றும் இறப்பிலிருந்து எவ்வாறு விடுவிக்கிறார் என்பதை விளக்கினார். அர்ஜுனன் 8 விதமான கேள்வி கேட்கலாம், அது ரொம்ப அழகா பகவான் கொடுக்கிறார், விளக்கை கொடுக்கிறார் இல்லைங்களா? 7 விதமான கேள்விக்கு ரொம்ப தெளிவா பகவான் வந்து என்ன சொல்றார், அது விடை கொடுக்கிறார். ஆனா 8வது கேள்வி மட்டும் நமக்கு விரிவாக்குறார். அது ஹரே கிருஷ்ணா. ஆகவே கடைசி 6 அத்தியாயங்கள் பாத்தீங்கன்னா பொருள் உலகத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவையும் வழங்குகிறார். இப்ப 12 அத்தியாயத்துல நம்ம பக்தியை பார்த்தோம், 6 விதமான பக்தியை பார்த்தோம் இல்லைங்களா? அனநிய பக்தியை பார்த்தோம், சாதன பக்தியை பார்த்தோம், நிஷ்காம கர்ம யோகத்தை பார்த்தோம், சகாம கர்ம யோகத்தை பார்த்தோம், தியாக யோகத்தை பார்த்தோம், தியான யோகத்தை பார்த்தோம், ஞான யோகத்தை பார்த்தோம். அந்த 6 விதமான பக்தியை நம்ம கலந்து பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப மாயிலிருந்து நாம் பற்றற்ற, அதாவது பற்றின்மை மற்றும் பகவான் கிருஷ்ணருடைய எங்கள் இணைப்புக்கு உதவுவதில் ஞானத்திற்கு அதன் பயன்பாடு உள்ளது. ரொம்ப அழகான இடத்துல நம்ம வந்திருக்கோம் இல்லைங்களா? மாயத்துல நம்ம எப்படி கட்டுண்டு இருக்கிறோம் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி பற்றற்ற தன்மையா நம்ம செயல்படும் போது அந்த மாயை நம்ம கிட்ட வராதுன்றதையும் நம்ம ஓரளவுதான் புரிஞ்சுட்டு இருக்கோம். ஆனா இந்த ஞான யோகத்துல பகவான் ரொம்ப விரிவா அது கொடுக்க போறார். எனவே நாம் அறிவை பக்தி அடைவதற்கு வழிமுறைகள் பயன்படுத்துவதின் போது அது பக்தியின் ஒரு பகுதியுமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது ஞான யோகம். நம்ம 12ல பார்த்தோம்போது ஞான யோகத்துல வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பகவானுடைய வேதங்களையும் பகவானுடைய அதாவது சாஸ்திர சம்பிரதாயங்களையும் அவர் 108 உபநேசங்களையும் சரி 18 புராணங்களையும் சரி பகவானுடைய லீலை அவருடைய வைபவத்தை நாம படிக்க என்ன ஆகும் பாருங்க. புத்தி ஒருநிலைப்படுத்த முடியும், மனதை ஒருநிலைப்படுத்த முடியும், அப்ப நம்ம செயலை ஒருநிலைப்படுத்த முடியும் இல்லைங்களா? நம்ம குறிக்கோளாக நம்ம செயல்பட முடியும். அப்ப இந்த ஞான யோகம் ரொம்ப இம்பார்ட்டன்டாக நம்ம சொல்லப்படும். இப்ப இந்த ஞான யோகத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எதன் மூலியமா ஞான யோகத்தை தெரியும் பாத்தீங்கன்னா பக்தி தான். பகவானுடைய பக்தி எப்படி கொடுக்குறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஞான யோகம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுல முக்கியமா இந்த உடல் சம்பந்தப்பட்டதான் முக்கியமா இந்த சரீரம். இந்த சரீரத்தை பத்தி அர்ஜுன ரொம்ப அழகா சேத்திரன்னா என்னன்னு கேட்கிறான், அழகா கேள்வி கேட்கிறான் அர்ஜுனன் பகவான் கிட்ட. அதை பத்தி நாம தெளிவா இந்த அத்தியாயத்துல பகவான் விரிவா கொடுக்க போறாரு. இந்த 24 மூலக்கூறுகள் நம்ம மூலக்கூறுகள் இருக்கு, அந்த பண்புகள் சொல்லலாம். இந்த பண்புகள் 24 பண்புகள்னா என்ன அப்படின்றதும் இந்த அத்தியாயம் மூலியமாக நம்ம விரிவா தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப உள்ள போலாம். இப்ப பாத்தீங்கன்னா அன்னமய்யா கோசா கீழ இருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஆனந்தம் சொல்றது வந்து கடைசியா இல்லைங்களா? ஆனந்தமாய சொல்றது கடைசியா வரும். அன்னமய்யா, அப்புறம் பிராணமையா, ஞானமையா, விஞ்ஞானமையா, ஆனந்தமையா. இப்ப அன்னமையான்னு சொல்லும் போது நாம அன்னத்தை உண்றோம்,
நம்ம எல்லாருமே எல்லா ஜீவராசிகளுமே அன்னம் உண்டு. விலங்கு கிட்ட விடுங்க. விலங்கு வந்து அது அவ்வளவுதான். அது எது வேணாலும் சாப்பிடும். தேவையானதை சாப்பிடும். நாம அப்படி கிடையாது இல்லையா? பகுத்து பாக்குற ஞானம் இருக்கு. நம்ம எது சாப்பிட்டா உடலுக்கு செட் ஆகும்னு பார்ப்போம் இல்லைங்களா? இது சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நமக்கு வேதத்துல கொடுத்ததான் நாம சாப்பிட முடியும் இல்லைங்களா? அந்த சாப்பாடு எப்படி சாப்பிடணுன்றதையும் நமக்கு வேதங்கள் கற்றுக் கொடுக்குது. நம்ம அதைப்படி நம்ம ஃபாலோ பண்றோமான்றது ஒரு கொஸ்டின் மார்க், பெரிய கொஸ்டின் மார்க் நமக்கு. அதை பத்தி இன்னும் விரிவா இந்த அத்தியாயத்துல நம்ம படிப்போம். அன்னமய்யா கோசல் அந்த அன்னத்துல உண்ணும் போது நம்ம என்ன மாதிரி நாம பகவானை உணர முடியுமா? இப்ப நிறைய பேர் சாப்பாடு பசிக்குது அப்படின்னு நினைச்ச உடனே நாம என்ன பண்றோம்? அன்னத்தை போட்டு நம்ம சாப்பிடுறோம். மகா பிரசாதம் சாப்பிடுறோம், பிரசாதம் சாப்பிடுறோம் இல்லைங்களா? அந்த சாப்பாடு எப்படி செரிமானம் ஆகுதா? அது நம்ம உணர்றோமா? இப்ப தண்ணி குடிக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம சாதாரணமா குடிச்சுக்கிட்டே இருப்போம், தகரன்னு குடிச்சுட்டே இருப்போம். சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த தண்ணி குடிக்கும் போதே உணர ஆரம்பிப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க தோட்டெல்லாம் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுது, புண்ணா இருக்கு, அதனாலதான் தண்ணி போறதே எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே பக்தி, அதே இந்த பகவத்கீதையை நல்லா உள்வாங்கிட்டு நீங்க வச்சுக்கோங்க, தண்ணி குடிக்கும் போது பகவானை உணர்வாங்க. அதான் ராமகிருஷ்ணன் ரொம்ப அழகா சொல்றாரு. ஸ்ரீ ராமகிருஷ்ணன் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு டம்ளர்ல தண்ணி இருந்தா கூட சரி, அந்த தண்ணி கடலா தான் நினைக்கணுமா. அது சின்ன தண்ணி தான், ஒரு டிராப் தண்ணி தான், ஒரு கிளாஸ் தண்ணி தான் அது, ஆனா அது கடலா இருக்கும். அதே மாதிரி ஒரு சாதாரண ஒரு மனுஷனா இருக்கிறான்னா அவன் சாதாரண மனுஷன் கிடையாது, அவன் பகவானுடைய அம்சம் அப்படின்னு அந்த ஆங்கிள் பார்க்கணும் அப்படின்னு சொல்றான். அது மாதிரிதான் நம்ம அன்னம் சாப்பிட்றத எப்படி செரிமனம் ஆகுது, என்ன மாதிரி நம்ம இந்த உடல்ல பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாரு, அக்னி பகவான் எங்க இருக்கிறாரு, அதெல்லாம் இந்த அத்தியாயத்துல ரொம்ப விரிவா படிக்கலாம். அன்னமய்யா கோசால. அதே மாதிரி இந்த பிராணமய்யா, சுவாசிக்கிற காற்றுல பகவான் இருக்கார், சுவாசிக்கிற காற்றுலயே பகவான் இருக்கார். அந்த காற்றை உருவாக்குறது பகவான் தான். அதை உள் வாங்குறோம் பத்தி நாம நினைச்சுட்டு இருக்கோம், நாம தான் சுவாசிக்கிறோம், நம்ம தான் விடுறோம். நம்ம கிடையவே கிடையாது. உள்ளுக்குள்ள பகவான் இருக்கார், வாயு பகவான் இருக்கார், அக்னி பகவான் இருக்கார். நமக்கு வயிற்றுக்குள்ள அக்னி பகவான் இருக்காதான் நம்ம சாப்பிடுறத செரிக்க முடியுது. வாயு பகவான் நம்மளுக்கு மூச்சை வாங்குறாரு. இதயத்தில் நம்ம ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆகுது நம்ம நினைச்சுருவோம். இதெல்லாம் வேதத்துல ரொம்ப அழகா கொடுத்துட்டு இருக்கு. அந்த பிராணமய கோசால பகவானை உணரணும். அந்த பகவானை எப்படி உணர முடியும்? இந்த 24 பண்புகள் மூலியமா நம்ம உணர முடியும். அன்னமய்யா பிராணமய்யா. இப்போ இதுல ஒரு சூஸ்திரம் இருக்கு. நம்ம சூஸ்திரம் சொல்றோம், இப்போ ஃபார்முலா சொல்றோம், நம்ம மேக்ஸ்ல சொல்றோம், சயின்ஸ்ல சொல்றோம், இதெல்லாம் சொல்றோம். இது ஒரு விஞ்ஞானம் தானே இல்லைங்களா? இந்த விஞ்ஞானத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம்? இந்த 24 மூலக்கூறுகளை எப்படி நம்ம ஹேண்டில் பண்றோம்? இந்த விஞ்ஞானம் வேதங்கள்ல ரொம்ப அழகா விட்டுருக்குறாங்க. அதுவும் இந்த ஸ்ரீமத் பகவத்கீதையில 11 அத்தியாயத்துல இந்த விஞ்ஞானம்னா என்ன, அதாவது இந்த உடல் 24 மூலக்கூறுகள், இந்த பண்புகள் இருக்கு இல்லையா, அது எப்படி இயங்குது, எதனால இயங்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த இயங்குற தன்மை பகவானோட உணர்வோட செயல்படும் போது எப்படி இயங்குது, பௌதிகத்துல இருக்கும்போது எப்படி இயங்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதே ஒண்ணும் இல்லைங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். நான் பௌதிகவாதி தான். முதல்ல எல்லாருமே நம்ம கர்மிகள் தான். ஆனா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப மோசமா தான் நம்ம இருந்தோம். பௌதிகத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் பௌதிகத்துல இருந்தோம். அப்ப கண்ணாடி போடாம நம்ம இருக்கவே மாட்டோம். கண்ணாடி மூக்கு கண்ணாடி போடாம இருக்க மாட்டோம். அந்த மாதிரி இருந்தோம். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா பகவானோட உணர்வோடு இந்த பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சு, அப்புறம் சாது சங்கத்துக்கிட்ட எல்லாம் நம்ம உறவு வச்சிட்ட பிறகு இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த சாத்வீகமா நடக்க ஆரம்பிச்ச பிறகு நம்ம அந்த கண்ணு தெரியுதெல்லாம் பார்த்து கண்ணாடியே போறது கிடையாது. இப்போ உடம்பு சுகம் இல்லாம அவ்வளவு சீக்கிரமா ஜுரம் வராது. ஏன்னா நம்ம சீக்கிரமா சளி பிடிக்காது. டெய்லி நாம காலை 3 மணிக்கு நாம பச்சை தண்ணி எல்லாம் குளிப்போம், சுத்தண்ணி குளிக்கவும் மாட்டோம். பச்சை தண்ணி குளிப்போம். என்ன குளிர் அடிச்சாலும் சரி, என்ன வெயில் அடிச்சாலும் சரி, பச்சை தான், அந்த தண்ணி தான் குளிப்போம். வந்துட்டு 4:30 மணிக்கு கோவில்ல போய் மங்களாரத்தியை நாங்க கூட செய்வோம், எல்லா வேலையும் பண்ணுவோம். ஆனா வீட்டுல இருந்தாலும் அப்படிதான் இருப்போம். ஏன்னா அது உடம்பு அதுக்கேற்ற மாதிரி செட் ஆயிடும். அதுதான் அந்த விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானத்தை கொடுக்குறாரு பாருங்க பகவான், ரொம்ப அழகா இந்த அத்தியாயத்துல கொடுக்குறாரு. அந்த விஞ்ஞானத்தை தெரியணும்னா நமக்கு ஞானம் வேணும் இல்லைங்களா? அன்னமய்யா பிராணமய்யா தெரிஞ்சிட்டோம், அந்த விஞ்ஞானத்தை தெரிஞ்சுக்கணும், நம்ம ஞானம் வேணும் கண்டிப்பா. அந்த ஞானத்துக்கு எப்படி தெரியணும்? அப்ப எடுத்த உடனே நம்ம பகவத்கீதை நம்ம சுயமா படிக்க முடியுமா? நம்ம சுயமா படிச்சா ஏறுமா? கண்டிப்பா ஏறாது. நமக்கு என்ன ஞானம் இருக்கோ அதுக்கேத்த மாதிரிதான் அதுல புரியுது.
நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் எடுத்து போய் நம்ம +2 புக் கொடுத்தா முடியுமா? முடியாது இல்லைங்களா? கடினம் தானே. அதே மாதிரிதான் பகவத்கீதை என்ற விஞ்ஞானம் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பையனும் படிக்கலாம், அதே PhD முடிச்சுட்டு அந்த பையனும் படிக்கலாம், அவரும் படிக்கலாம். ஆனா PhD முடிச்சுட்டு வந்த பிறகு அவர் படிக்கும் போது பாத்தீங்கன்னா அவருக்குள்ள ஞானம் எப்படி இருக்குமோ அந்த ஞானம் புரிதல் இருக்கும். அதே புக்கை ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பையன் படிச்சாருன்னா அவருக்கு என்ன ஞானம் இருக்கோ அந்த ஞானத்துக்கு ஏற்ற மாதிரி அதுதான் ஒரு அகராதின்னு சொல்றாங்க, ரொம்ப அழகா சொல்றாங்க. அப்ப அந்த ஞானம் வேணும் இல்லைங்களா? அந்த விஞ்ஞானம் தெரிஞ்சுன்னா அந்த ஞானம் வேணும். ஞானம் தெரிஞ்சாதான் அந்த விஞ்ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டா நாம வாழ்க்கையை எப்படி செயல்படுத்தணும், எப்படி நாம மற்றவங்ககிட்ட எப்படி நாம பேசணும், எப்படி நடந்துக்கணும், அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? தெரிஞ்ச பிறகு நம்ம லைஃப் எப்படி இருக்கும் பாருங்க, ரொம்ப ஆனந்தமா இருக்கும், சச்சித்தானந்தமா நம்ம செயல்பட ஆரம்பிக்கும் இல்லைங்களா? இப்ப இந்த அத்தியாயம் ரொம்ப அழகா நம்ம விரிவா நம்ம இதை கொடுக்குறாரு பகவான். ரொம்ப அழகா பார்க்கலாம், ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். பிராணமையா, அதாவது அன்னமையா, பிராணமையா, ஞானமையா, விஞ்ஞானமையா, ஆனந்தமையா பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம 12வது அத்தியாயத்துல நம்ம என்னென்ன பார்த்தோன்ற ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்தோம். ஓகேங்களா? முதல் ஸ்லோகம் முதல்ல இருந்து 7வது பதம் வரைக்கும் பக்தி தொண்டே தலை சிறந்ததுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அருவ பிரம்ம வழிபாடுவர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். பக்தர்கள் பக்குவமானவர்கள், பகவான் கிருஷ்ணர் தாமே பக்தரை விடுவிக்கிறார். இந்த 3 சாராம்சம் மூலமா நாம பார்த்தோம். ஆனா என்ன ஒரு சிறப்பா சொல்றாரு பாருங்க, 1ல இருந்து 7வது பதம் வரைக்கும் அருவ பிரம்ம வழிபாடுன்னா யாருன்னு சொல்றாரு, பக்தர்கள் பக்குவமானவர்கள் அவங்கள யாருன்றாரு, பிரிக்கிறாரு பாருங்க. ஏன்னா இப்ப அப்படித்தானே இருக்கு இல்லைங்களா? இங்க வந்து பட்டை அடிச்சவன் நெத்தியில நாமம் போட்டவனும் வேற வேற அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப தவறு இல்லைங்களா? அது அந்த மாதிரி இருக்கவே கூடாது. அருவாதிகளுக்கும் முக்தி கிடைக்கும், பட்டை அடிச்சவங்களும் முக்தி கிடைக்கும், நாமம் போட்டவங்களுக்கும் முக்தி கிடைக்கும். அதுல நம்ம பிரிக்க கூடாது. ஆனா பகவான் வந்து எந்த இடத்துலயுமே அது மாதிரி பிரிச்சு பார்க்கவே இல்லை. ஆனா நம்மளோட ஆச்சாரிகள், முன்ன இருந்த ஆச்சாரிகள் அந்த மாதிரி பண்ணி இருக்கிறாங்க. அத்வைதம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், மாயாவ தத்துவம் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ஒரு இது பண்ணியிருக்காங்க. நம்ம அது மாதிரி அந்த ஆங்கிள் உள்ள போகக்கூடாது. பகவத்கீதையில என்ன சொல்லப்பட்டதோ அந்த சாராம்சம் மூலியமாக நம்ம ஃபாலோ பண்ணணும். எல்லாரையும் மதிக்கணும் நாம இல்லைங்களா? அதுதான் ரொம்ப அழகா விரிவா அந்த 7 பதம் வரைக்கும் ரொம்ப அழகா கொடுத்துருக்கிறார். அது யாரும் உள்வாங்காம போனதுதான் நிறைய நம்ம முன்னோர்கள் தவறு நிறைய பண்ணியிருக்காங்க. ராமபிரான் காலத்திலேயே வந்து ப்ராப்ளம் ஆரம்பிச்சாச்சு. ராமபிரான் காலத்திலே சொல்றாங்க, இதே பகவத்கீதையிலேயே சொல்லப்படுது. ராமபிரான் காலம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வர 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 வந்த மன்னர்கள்லாம் வந்து சரியாவே ஃபாலோ பண்ணல. நம்ம 4வது அத்தியாயத்துல உன்னத அறிவியல்ல பகவான் சொல்றாரு. சோ அப்ப நம்ம அது பிரிவினை இருக்கக்கூடாது இல்லைங்களா? எல்லாமே ஒண்ணு நம்ம பார்த்து ரொம்ப அழகா சொன்னார். அதே மாதிரி 8ல இருந்து 12 பாருங்க, பக்குவ நிலை, பக்குவமடைந்த நிலை என்ன, சாதன பக்தினா என்ன, கர்மயோகனம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். கர்மயோகத்துல நிஷ்காம கர்மயோகத்துல சகாம கர்மயோகத்துல எப்படி பக்தி வரும்னு பார்த்தோம். சாதன பக்தினா பயிற்சி, அதாவது சாஸ்திர விதிகளும் நம்ம ஃபாலோ பண்ண. அனநிய பக்தி பக்குவம் அடைந்த நிலை. ரொம்ப அழகா நம்ம 12வது பதம் வரைக்கும் பார்த்தோம். 13ல இருந்து 20 பதம் பகவான் கிருஷ்ணர் பிரியமானவராக மற்றும் குணங்கள், தனது நடத்தை, பிற உயிரினத்தை வெளிப்படுத்தும் நடத்தை, நிகழ்வுகளை எதிர்கொள்ளும் விதம், பகவானிடத்தில் வெளிப்படுத்தும் நடத்தை. இந்த 4 சாராம்சம் மூலியமாக ரொம்ப அழகா நாம பார்த்தோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம பார்க்க போறது இந்த அத்தியாயத்தோட ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம். பகவான் கிட்ட அர்ஜுனன் ரொம்ப எல்லா அத்தியாயத்திலும் ரொம்ப விளக்கமா கேள்வி கேட்கிறாரு. இப்ப நாம ஒரு கேள்வி கேட்போம், நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட எத்தனை விதமான கேள்வி கேட்கிறார்? இந்த மொத்தம் 700 ஸ்லோகம் இது இல்லைங்களா? மொத்தம் நாமும் இந்த பகவத்கீதை 700 ஸ்லோகம் இருக்கு. இந்த 700 ஸ்லோகத்துல பகவான் கிட்ட அர்ஜுனன் எத்தனை முறை பேசியிருக்கிறார்? யாருக்கா தெரியுமா? கேள்வி கேட்டிருக்கார், கேள்வியும் கேட்டிருக்கார், அவருடைய குறைபாடுன்னு சொல்லியிருக்கிறார். எத்தனை பதம் கேட்டிருக்கார் அர்ஜுனன்? யாருக்கா ஞாபகம் இருக்குங்களா? ஃபர்ஸ்ட் 4 சாப்டர்ஸ் வரைக்கும் அவர் கேள்வி கேட்டே இருப்பாரு. அதுக்கப்புறம் பகவான் தான் சொல்ற மாதிரி வரும். ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. நான் என்ன கேட்கிறேன்னா, மொத்தம் 700 பதம் இந்த பகவத்கீதையில 700 பதம் இருக்கு. இந்த 700 பதத்துல அர்ஜுனன் வந்து இந்த எத்தனை ஸ்லோகத்துல அவரு கேள்வி கேட்டிருக்கார்? கேள்வி, அவருடைய அறியாமை, வெளிப்படுத்தும் நடத்தை, இதெல்லாம் பத்தி கேட்டிருக்கார்.
எத்தனை ஸ்லோகத்துல கேட்டிருக்காரு ஞாபகம் இருக்கா? தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பகவான் வந்து அவர் ஸ்பீச் கொடுத்திருக்காரு. எத்தனை ஸ்லோகத்துல அவர் பேசியிருக்கிறார், அவருடைய ஸ்லோகம் எத்தனை, அவர் சொன்ன இது ஸ்லோகம். அதே மாதிரி சஞ்சயன் எத்தனை, திருதராஷ்டிரர் எத்தனை, மொத்தம் 700 வரணும். சரி, நான் இப்ப சொல்லிடுறேன். அர்ஜுனன் வந்து 84 இடத்துல கேள்வி கேட்கிறார் பகவான் கிட்ட, கேள்வியா கேட்கிறார். 84 நோட் பண்ணீங்க, சிறப்பா இருக்கும். 84 இடத்துல அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட கேள்வியா கேட்கிறார். அதே பகவான் பாருங்க 574 இடத்துல விளக்கம் கொடுக்கிறார். 574 இடத்துல விளக்கம் கொடுக்கிறார் ஸ்லோகத்துல. 574 ஸ்லோகம் மூலியமாக பகவான் பதில் கொடுக்கிறார். கேள்வியும் கேட்கிறார், தலையில கொட்டுறார், எல்லாமே செய்யறார். 574 ஸ்லோகம். அர்ஜுன வந்து 84 ஸ்லோகத்துல கேள்வியும் கேட்கிறார், அவன் அறியாமை பத்தி சொல்றார், அவருடைய புரிதலை பத்தி தெரிஞ்சுக்கிறார், கேட்கிறார், எல்லாத்தையும் கேட்கிறார் இதன் மூலியமாக. அதே சஞ்சயன் பாருங்க 41 இடத்துல பேசுறார் ஸ்லோகம் மூலியமாக அவருடைய ஸ்பீச். திருதராஷ்டிரர் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இடத்துல தான் கேள்வி கேட்கிறார். அது எங்கன்னா முதல் ஸ்லோகம். 700 ஸ்லோகத்துல முதல் அத்தியாயத்துல முதல் ஸ்லோகம் திருதராஷ்டிரர் தான். அதே மாதிரி சஞ்சயன் வந்து கடைசி அத்தியாயத்துல 18 அத்தியாயத்துல நிறைய கேள்வி கேட்பார். அவரும் பதில் சுத்துறார், நல்லா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறார். மொத்தம் 700 ஸ்லோகம் வரும் இல்லைங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது தெரிஞ்சுங்க, இதை மறந்துடாதீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மகாபாரதத்திலே 18 பருவங்கள் சொல்லப்படுது. 18 பருவங்கள். மொத்தம் அத்தியாயம் பாத்தீங்கன்னா 1923 அத்தியாயங்கள் இருக்கு. நம்ம 18 அத்தியாயம் தான் பகவத்கீதையில படிக்கிறோம். ஆனா மகாபாரதத்துல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 1923 அத்தியாயங்கள் இருக்கு. ஸ்லோகம் பாத்தீங்கன்னா 84,224 ஸ்லோகங்கள் இருக்கு. நாம வெறும் 700 ஸ்லோகம் தான் பகவத்கீதையில படிக்கிறோம். இல்ல ஹரிவம்சம் சொல்லுவாங்க, அது ஒரு 12,000 ஸ்லோகங்கள் இருக்கு. ஆனா மொத்தம் சேர்த்தீங்கன்னா அந்த 12, அதாவது 84,224 ஸ்லோகங்கள் வந்து பாத்தீங்கன்னா 1923 அத்தியாயங்கள் வரும். ஆனா இந்த ஹரிவம்சம் சொல்லுவாங்க, அது ஒரு 12,000 ஸ்லோகம். அது ரெண்டுமே சேர்த்து தெரியுங்களா? 96,224 ஸ்லோகங்கள் உண்டு மகாபாரதம். இதெல்லாம் மறக்காதீங்க, இதெல்லாம் நோட் பண்ணி தெரிஞ்சு வச்சுங்க, ரொம்ப நல்லது, இம்பார்ட்டன்ட். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம இந்த இடத்துல வருவோம். அறிவு திறம் வாய்ந்த கேள்வி கேட்கிறார். இப்ப நம்ம 84 இடத்துல அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பகவான் ரொம்ப அழகா 574 இடத்துல பதில் சொன்னார் இல்லையா? நம்ம இப்ப படிச்சோம். இப்ப இந்த இடத்துல, இந்த முக்கியமான இடத்துல ஞான யோகத்துல ரொம்ப அழகா விளக்கம் கேட்கிறார் பகவான் கிட்ட. அது 1ல இருந்து 7வது பதம் வரைக்கும் கேட்கிறார். போன அத்தியாயமா அப்படிதான் 7 ஸ்லோகத்துல வரைக்கும் பகவான் கிட்ட அர்ஜுனன் கேள்வியா கேட்கிறார், பகவானும் அது விளக்கம் கொடுக்கிறார். அர்ஜுனன் கேட்ட 8 கேள்வி இருக்கு பாத்தீங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்டான கேள்வி அது. உடல் ஆத்மா பரமாத்மா, இது நம்ம 2வது அத்தியாயத்திலே பகவான் வந்து ஆத்ம தத்துவம் மூலியமாக விளக்கி கொடுத்திருக்கிறார். ஆனா அந்த 24 மூல பண்புகளோட நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? உடல்னா என்ன, ஆத்மானா என்ன, பரமாத்மானா யாரு, இந்த ஃபார்முலா தெரிஞ்சுக்கணும், இந்த விஞ்ஞானம் நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த சூத்திரம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ரொம்ப அழகா இதுல கொடுக்கிறார், அற்புதமா இருக்கும். ஞானம் எப்படி அடைவது, 8ல இருந்து 12வது பதம். முக்கிய தகுதி பாருங்க, இடைவிடாத கலப்படமில்லாத பக்தி. இடைவிடாத கலப்படமில்லாத பக்தியை கொடுக்கிறார் பகவான், அது முக்கிய தகுதி. இன்றியமையாத தகுதி பாருங்க, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்றல். மற்ற முக்கிய தகுதிகள் பாருங்க, பணிவு, அகிம்சை, சுய கட்டுப்பாடு, பற்று இல்லாது இருத்தல். பற்று இல்லாமல் இருக்கிறது. நம்ம அதை பத்தி நாம இந்த அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம். ஆத்மா பரமாத்மா, ஆத்மாவின் பண்புகள் என்ன? நித்தியமானது, பகவான் கிருஷ்ணருக்கு சொந்தமானது, ஆன்மீக உலகை சார்ந்தது. இந்த 3 சாராம்சம் மூலியமா ஆத்மாவுடைய பண்புகள் பார்ப்போம். பரமாத்மாவுடைய பண்புகள் பாருங்க, 4 விதமான சாராம்சம். எங்கும் நிறைந்தவர், புலன்களை தோற்றுவிப்பவர், பிளகற்றவர், அனைவரும் இதயத்திலையும் வீற்றுள்ளார். இந்த சாராம்சம் மூலியமாக 13ல இருந்து 19வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். 20ல இருந்து 26வது பதம் பாருங்க, அனுபவிப்பாளர். இயற்கையின் குணங்கள் என்ன, பரமாத்மாவின் குணங்கள் என்ன, எவ்வாறு பக்குவம் அடைவது, ஜீவன்கள் குணங்கள் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். 27ல இருந்து 35வது பதம் பாருங்க, ஞான சுகி. இந்த ஞான சுகியை பத்தி, ஞான சுகியை வந்து எப்படி அடைவது, அதோட இலக்கு என்ன அப்படின்றதும் நாம இந்த அத்தியாயத்துல 27ல இருந்து 35வது பதம் வரைக்கும் நம்ம விரிவா பார்க்கலாம். சரி,
இப்போ முக்கியமான இடத்துல உள்ள போவோம். இப்போ வந்து இந்த அத்தியாயத்தை 5ஆ பிரிச்சிருக்கிறோம். இப்ப நாம பார்க்க போறது முதல் ஸ்லோகத்திலிருந்து 7ஆவது ஸ்லோகம் வரைக்கும் அறிவுத்திறம் வாய்ந்த கேள்விகள் அர்ஜுனன் கேட்கிறார். சரிங்களா? அதை பத்தி பார்க்கலாம். அறிவுத்திறம் வாய்ந்த கேள்விகள், அதாவது 6 விதமான கேள்வி கேட்கிறார். 8 விதமான கேள்வி தவறா சொல்லிட்டோம். 6 விதமான கேள்வியை கேட்கிறார் அர்ஜுனன். அது உடல், ஆத்மா, பரமாத்மா. முக்கியமா நாம இந்த ஃபார்முலாவை நம்ம பார்க்க போறோம். சரி, இப்போ உடல் நம்ம சொல்றோம், நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆத்மா நம்ம கண்ணுக்கு தெரியாது, பரமாத்மா நம்ம கண்ணுக்கு தெரியாது, இல்லைங்களா? இந்த 3மே வந்து நம்ம இம்பார்ட்டன்ட். அது நம்ம பேசிக்கா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அதே கர்மயோகத்துல அது இதுல 2வது அத்தியாயத்துல பகவான் வந்து ரொம்ப அழகா நமக்கு அதை விளக்குறார். ஆத்ம தத்துவம் மூலியமாக உடல்னா என்ன, ஆத்மானா யாரு, பரமாத்மா யாருன்னு கர்மயோகத்துல பகவான் விரிவா கொடுக்குறாரு. இப்ப அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பாருங்க, பிரகிருதினா என்னன்னு கேட்கிறான் அர்ஜுனன். பிரகிருதின்னு சொல்லப்படுது பொருள் இயற்கை அப்படின்னு சொல்லப்படுது. பொருள் இயற்கைன்னு சொல்லப்படுதுன்னா இதெல்லாம் மாயதான். பிரகிருதினாவே மாயதான். இயற்கைன்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்த காற்று, நீர், நிலம், நெருப்பு, இந்த இயற்கை ஃபுல்லா இதெல்லாம் இயற்கை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதுதான் பிரகிருதின்னு சொல்லப்படுது. இப்ப ஆன்மீகம் இருக்கு, பௌதிகம் இருக்கு. இந்த பௌதிகம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரகிருதின்னு சொல்லப்படுது. பொருள் இயற்கை. புருஷா அனுபவிப்பாளர். சரி, அனுபவிப்பாளர் யாரு, யாருக்கா தெரியுமா? இப்ப நம்ம இங்க பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அனுபவிப்பாளர் நம்ம யார சொல்லுவோம்? புருஷான்னு சொல்றது யாரு? அனுபவிப்பாளர் பகவான். அனுபவிப்பாளர் பகவான். சரி, இப்ப நீங்க இயற்கைன்னு சொல்லப்படுறது வந்து இயற்கை இருக்கு. அந்த இயற்கையை யாரு அனுபவிக்கிறாங்க? பகவான் அனுபவிக்கிறார். காற்றை நீங்களே யூஸ் பண்ணீங்களா, பகவானும் யூஸ் பண்றாருங்களா? சாப்பிடுறது பகவான் சாப்பிடுறாரா, நாமளும் சாப்பிடுறோமா? தூங்குறது பகவான் தூங்குறாரா, நாம தூங்குறோமா? எல்லாருமே தான் யூஸ் பண்றோம். ஆனா இந்த இடத்துல யாரு யூஸ் பண்றோம், அனுபவிப்பாளர் யாரு? இந்த உடலை வச்சுக்கிட்டு யாரு அனுபவிக்கிறாங்க? அதுதான் இம்பார்ட்டன்ட். புருஷா அனுபவிப்பாளர். அப்ப இந்த காற்றை யாரு நாம யூஸ் பண்றோம்? நாம தான், இயற்கையை நாம தான் யூஸ் பண்றோம். சரி, அதை பத்தி விரிவா நம்ம படிக்கலாம். இவ்வளவு ஆன்சர் கொடுக்குற அனுபவிப்பாளர். புருஷான்றது அனுபவிப்பாளர் அப்படின்னு சொல்லப்படுது. சேத்திர அப்படின்னா என்னது? இந்த உடல், சரீரம். இந்த உடல் தான் நம்ம சரீரமா சொல்லப்படுது, சேத்திரன்னு சொல்லப்படுது. சேத்திரஞ்சன் பாத்தீங்கன்னா அவர் உடலில் பார்வையாளர். பார்வையாளர் முக்கியமா பாத்தீங்கன்னா ஆத்மா. 2வது அதி உத்தமம் பாத்தீங்கன்னா அதி முக்கியமானது பரமாத்மா. ஆத்மா வந்து இந்த உடலுக்கு உள்ள மட்டும்தான் இருப்பார். இந்த சரீரத்தை உள்ள கூட்ட அங்க மட்டும்தான் இருப்பார் அந்த ஆத்மா. ஆனா பரமாத்மா எல்லா ஜீவராசியுடையத்திலும் பரமாத்மா இருக்கிறார். எல்லா ஜீவராசியிலும் இருப்பார். எல்லா உடலும் தெரிந்தவர் பரமாத்மா. ஆனா ஆத்மா வந்து தன்னுடைய உடலுக்குள்ள என்ன வேறுபாடு இருக்கு, என்ன இருக்குன்றதுதான் தெரியுமே தவிர பரமாத்மாவுக்கு அந்த இது இல்லை. இதுதான் சேத்திரன்னு சொல்லப்படுது. ஞானம் அது அறிவு. சேத்திரம் மற்றும் சேத்திரனை பத்தி புரிந்து கொள்வது அப்படின்னா என்னது? இந்த உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மா, இந்த பரமாத்மா, இதை தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்களா? இதுதான் இந்த ஞானம், இந்த அறிவு. நேயம் சொல்லுது அறிவின் இலக்கு. அது நம்முடைய இலக்கு என்ன இருக்கணும்? பரமாத்மா தான் நம்ம இலக்கு. பகவான் லோகம் தான் நமக்கு இலக்கு. அதுக்கப்புறமா இது ஒரு மோக பக்தி தான். இலக்குன்னு சொல்றதே ஒரு மோக பக்தி தான். அதுக்காக நாம இலக்கு தெரியுமா என்ன பண்ணுவோம்? அப்ப சுயநல தேடி நம்ம ஓடிட்டு இருக்கோம். பக்திக்காக நாம ஓடிக்கிட்டே இருக்கிறோம், இல்லைங்களா? அதுவும் ஒரு சுயநல பக்தி தான், அதுவும் மோக பக்தி தான் சொல்லப்படுது. ஆனா அது நம்ம பக்தியை நம்ம ஆரம்பிக்கலாம், அப்படிதான் ஆரம்பிக்க முடியும். ஏன்னா 2வது லெவல் இருக்கும், 3வது லெவல் வரும்போது 4வது 5வது லெவல் இந்த பக்தி நமக்கு நல்ல பக்தி அல்ல, இது மோக பக்தி நீங்க உணர ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ வந்து நம்ம என்ன சொல்லுவோம் ஆச்சாரிகள், இந்த இலக்கு என்ன? பகவான் லோகத்துக்கு போகணும், அதுக்குள்ள என்ன? பக்தி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே வந்து அனநேய பக்தியில இருக்கிற ஆத்மா என்ன சொல்லும் பாத்தீங்கன்னா, பகவான் கிட்ட முறையிடாது, கட்டளையிடாது, அதாவது எனக்கு வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்காது. என்ன சொல்லும் தெரியுங்களா? பகவான் கிட்ட அங்கரீஷ் சொன்ன மாதிரி, அங்கரீஷ் மகாராஜ் சொன்ன மாதிரி, நீ பாதாள லோகத்துல எனக்கு படைச்சிங்க, புழுவா கூட படைச்சிங்க, எங்க வேணாலும் படைச்சிங்க, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. எனக்கு தேவை உன்னுடைய அரிநாமத்தை நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும், சதா நேரம் உன்னை பத்தி நினைச்சுட்டே இருக்கணும். நீ பாதாள லோகத்தை படிச்சீங்க, புழுவா கூட படிச்சீங்க, எங்க ஒன்னா என்ன படைச்சிங்க, ஆனா நான் எனக்கு வந்து உன்னுடைய அரிநாமத்தை சொல்லிடணும். இதுதான் பிரேம பக்தின்னு சொல்லப்படுது. இந்த பக்தி எப்போ வரும்னு பாத்தீங்கன்னா 5வது 4வது லெவல்ல வரும்போது வரும்.
இப்போ வந்து நம்மளுடைய பக்தி என்ன நினைப்போம், பகவான் லோகத்துக்கு போகணும் அப்படின்னு தான் நம்ம இலக்கு இருக்கும் இல்லைங்களா? அதுதான் நியாயம் சொல்லப்படுது. சரி, இதை பத்தி இன்னும் விரிவா நம்ம படிக்கலாம். இப்போ அர்ஜுனன் வந்து 6 விதமான கேள்வி கேட்கிறார் பகவான் கிட்ட இல்லைங்களா? 6 விஷயங்கள் பாருங்க. முதல்ல உடல். உடல், நம்ம உடல் இருக்கு. உடலை அறிபவர் யார்? ஞானம் என்ன? ஞானத்தால் அறிவுபடுவது, அதாவது ஞானத்தால் அறியப்படுவது, அது தப்பா சொல்லிட்டேன், அறியப்படுவது இயற்கை, அனுபவிப்பவன். இந்த 6 சாரம்சமும் அர்ஜுனன் கேட்கிறார் இல்லைங்களா? சரி, இப்ப இந்த உடலை பத்தி நாமும் நம்மளுடைய புரிதல் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஒருத்தர் பேசுவோம். உடல்னா என்ன, இந்த உடலை வச்சு நாம என்ன செய்கிறோம், இப்ப இந்த பகவத்கீதை படிக்கிறதுக்கு முன்னாடி பகவத்கீதை படிச்ச பிறகு எப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்ற ஒரு சின்ன விஷயம். இந்த 6 விஷயமா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க சொல்லலாம். அடுத்த ஒரு விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உள்ள போலாம். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். உடல். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இந்த உடல் வந்து அறியாமையால் ஏற்பட்டதுன்னு சொல்லுவாங்க. புலன்கள் வந்து புயலை போன்றது, மனம் வந்து மதம் கொண்ட யானையை போன்றது. ஆனா இத வந்து கரெக்டா நம்ம யூஸ் பண்ணணும். பகவான் சேவையில அந்த மனதை அடக்கிறது கடினம். அந்த மதம் கொண்ட யானை போல இருக்கிற மனத்தை வந்து பகவான் மேலையும் அந்த நாமம் மேலையும் மந்த்ரா மெடிடேஷன் பண்ணாதான் அதை அடக்க முடியும். புலன்கள் புயலை போன்றதுன்னு சொல்லுவாங்க. அந்த புலன்களையுமே அவர் சேவையில ஈடுபடுத்தி அவங்க சொல்ற அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் ஃபாலோ பண்ணாதான் புலன் கட்டுப்பாடு வந்து வரும். ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல் ஹரிபோல் ஹரிபோல். சரி, இப்போ இந்த உடலை அறிபவர் அப்படின்னு சொல்றாங்க. உடலை அறிபவர் யாரு? இப்போ உடலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த பௌதிகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். உடலை அறிபவர் யார்? உடலை அறிபவர் ஜீவாத்மா தான். ஜீவாத்மா. ஜீவாத்மா. ரைட். ஃபர்ஸ்ட் வந்து இந்த உடலை அறிபவர் ஜீவாத்மா. அதுக்கு 2வது பரமாத்மா. பரமாத்மா எல்லா உடலையும் அறிபவர். அவரும் ஒரு நமக்குள்ள இருக்கிறார், அவரையும் உள்ள இருக்கிறார், அவரையும் சேர்த்துக்கணும். அப்படிதான் நாம எடுத்துக்கணும். உடலை அறிபவர். அந்த ஞானம் சொல்லப்படுவது வந்து நாம வந்து இப்ப படிப்போம். அந்த ஞானம் எப்படி இந்த உடலை அறிஞ்ச அந்த உடலையும் உடலுக்குள்ள அறிபவரும் தெரிஞ்சுக்கிறது தான் அந்த ஞானம் நமக்கு வேணும். அறியப்படுதல், ஞானத்தால் அறியப்படுது என்ன? நம்ம இந்த ஞானத்தால நம்ம என்ன, இப்ப இந்த உடலை அறிபவரும் நாம தெரிஞ்சுக்கிட்டா அந்த ஞானம் வந்துடுது. அந்த ஞானத்தால நாம் அறியப்படுவது என்ன? இப்ப நம்ம நமக்கு இதுல வந்து அறியப்படுதல் வந்து நம்ம உடல் எதுக்காக கொடுத்திருக்கா, இதனால நாம செய்யக்கூடியது என்ன, அதை பத்தின புரியல் தானே குருஜி பிரபுஜி. அது ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இப்ப 2வது அத்தியாயத்துல நம்ம படிச்சோம் இல்லைங்களா? ஆத்ம தத்துவத்துல படிச்சோம். உடல்னா என்ன, பரமாத்மானா யாரு அப்படின்றது நம்ம படித்தோம். சாட்சி பரவி பார்த்தோம் இல்லைங்களா? 2வது அத்தியாயத்துல பார்த்தோம், 3வது கர்ம யோகத்துல நம்ம பார்த்தோம். அதுதான் சொல்றாரு, அந்த ஞானம் இருந்து நம்ம கொடுத்தாரு, 2வது அத்தியாயத்திலே கொடுத்துட்டாரு. ஏன்னா இந்த இடத்துல விரிவா கொடுக்குறாரு. அந்த ஞானத்தால் அறியப்படுவது என்ன, நம்ம அறியப்படுவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் உடல் அல்ல, நான் ஒரு ஆத்மா. நம்ம உடல் நினைச்சோம்னா நம்ம பௌதீகம். அப்ப நமக்கு இன்பம் துன்பம் எல்லாருக்கும், சந்தோஷம் இருக்கும், துக்கம் இருக்கும், எல்லாமே வரும். மாறி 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 பிறப்பு இறப்பு முதுமை நோய் இது எல்லாமே வந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது நார்மலாவே இயற்கை. இது இப்ப நம்ம அதே பௌதிகத்துல இருந்தோம்னா சம்சார காலம் தான் நம்ம திரும்ப திரும்ப இங்க இதே துக்காலை தான் பிறப்போம். நாயா பிறக்கிறோமோ மனுஷனா பிறக்கிறோமோ ஏதோ ஒரு வகையில பிறந்துகிட்டே இருப்போம் இந்த உலகத்துல. அது இயற்கை. எப்படி சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, நாம என்ன செய்த கர்மா மூலியமா தான் நமக்கு உடலை கிடைக்க போகுது. அதை பத்தி எல்லாம் விரிவா நம்ம 3வது அத்தியாயத்துல 2வது அத்தியாயத்துல படிச்சோம். இந்த அத்தியாயத்துல இன்னும் விரிவா கொடுக்க போறார். இயற்கையை பத்தி நம்ம கொடுக்க போறார். இயற்கையை நம்ம எப்படி யூஸ் பண்றோம், எந்த அளவுக்கு நாம யூஸ் பண்ணிக்கணும். அதிகமா காற்று யூஸ் பண்ணாலும் மூச்சு திணற விடும், கம்மியா யூஸ் பண்ணாலும் நமக்கு வந்து ஸ்ட்ரோக் ப்ராப்ளம் வந்துடும் இல்லைங்களா? 2 விதமான ப்ராப்ளம் நமக்கு வரதான் செய்யும். அப்ப அந்த இயற்கையை வந்து அனுபவிப்போம். அப்ப அனுபவிப்போன்னு யார் அப்படி பாத்தீங்கன்னா, ஆத்மாவும் சொல்லலாம், பரமாத்மாவும் சொல்லலாம். சரி, அதை பத்தி விரிவா நம்ம இது வந்து ரொம்ப நார்மலா தான் படிச்சிருக்கிறோம். உள்ள போகும்போது ஒரு ஸ்லோகம் மூலியமா நம்ம பகவான் கொடுப்பார். நான் இந்த விஷயம் இன்னும் டீப்பா போனோம்னா இந்த 1 நாள் இல்ல, 2 நாள் இல்ல, 3 நாள் ஆகும். ஆனா ஒரு ஸ்லோகம் மூலியமாவே நம்ம பொறுமையா படிச்சுன்னு போலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப அர்ஜுனன் வந்து 1வது ஸ்லோகத்துல கேள்வி வைக்கிறார். பகவான் 2வது பதத்துல அதுக்கு விளக்கம் கொடுக்க ஆரம்பிக்க போறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. யாராவது படிக்கிறீங்களா? 1வது ஸ்லோகம் 2வது ஸ்லோகம். நான் படிக்கிறேன். அர்ஜுன உவாச பிரகிருதிம் புருஷம் சைவ க்ஷேத்ரம் க்ஷேத்ரம் ய ஏவ ச
एतद् वेदितुम् इच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव। श्रीभगवानुवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रम् इत्यभिधीयते एतत् यो वेति तं प्राहुः क्षेत्रज्ञ इति तत्त्वविदः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இடத்துல ரொம்ப அழகாக நாமும் அர்ஜுனன் கேட்கிற கேள்வி பாருங்க. 6 விதமான கேள்வி கேட்கிறார். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணா, இயற்கை பிரகிருதி இல்லைங்களா, இயற்கையை பத்தி கேட்கிறார். பிரகிருதி அனுபவிப்பன்னு யாருன்னு கேட்கிறார். புருஷா. புருஷானா என்னது? நம்ம களம். களம்னா என்ன அப்படின்னு கேட்கிறார். களம்னா நம்ம சேத்திரம், அது இந்த உடல். களத்தை அறிபவன் யாரு? சேத்திரஞ்சன் சொல்லப்படுது. அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் ஞேயம் சொல்லப்படுது. ஆகிய பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு கேட்கிறார். இந்த 6 விதமான கேள்வி கேட்கிறார். பகவான் சொல்றார் அதுக்கு. புருஷோத்தரமான முழுமுழுக்காளர் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்றார். இந்த உடல் வந்து களம் என்று அழைக்கப்படுகிறது, அதான் சேத்திரன் சொல்லப்படுது. இவ்வுடலை அறிபவன், களத்தை அறிபவன் சேத்திரன் என்றும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. அங்க அறியப்படுகிறத வந்து அழைக்கப்படுகிறது சொல்றாரு, உடலை சொல்றார். இங்கே பாருங்க, அழைக்கப்படுகிறான் அப்படின்றார். அப்ப இதுல ஒரு கொஸ்டின் மார்க் வருது பாருங்களேன். அங்க படுகின்றது என்று சொல்றாரு. உடல் வந்து கன்ஃபார்ம் அது. ஆனா இந்த களத்தை அறிபவன் இருக்கான் பாருங்க, அழைக்கப்படுகின்றதுன்றாரு. அப்ப இந்த களத்தை யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கள மட்டும்தான் இந்த ஞானம் இருக்குன்னு சொல்லப்படுது. 2 விதமான விளக்கம் கொடுக்குறாரு இதுல. இன்னும் விரிவா பார்க்கலாமே. இன்னும் கொஞ்சம் விரிவா நாம நோட் பண்ணலாம். இப்ப இந்த படம் நம்ம தெரியுது. உடல், ஆத்மா, பரமாத்மா. இந்த உழவன் என்ன பண்றார், என்ன செஞ்சுட்டு இருக்கார், உங்களுக்கு என்ன மாதிரி புரிதல் இருக்கு? இந்த பக்கத்துல ஒரு கிங் காட்டுறாங்க, வீர சிவாஜின்னு காட்டுறாங்க. உங்களுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு புரிதல் இருக்கு? இல்ல ஏதாவது விளக்கம் கொடுக்கணுமா? இது வந்து இந்த சூசரை பத்தி சொல்லப்படுறாங்க. உழவன் உழவு வேலை செய்யறார் பிரபுஜி. ஆமா, இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க முதல் லெவல்ல படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது எப்படி உங்களுக்கு எந்த கிளாஸ்ல அட்டன் பண்ணி சொன்னாங்க தெரியல. உடல், ஆத்மா, பரமாத்மா அப்படின்னு சொல்லும் போது இந்த உழவனை பத்தி இங்க கொடுக்கறாங்க விளக்கம். அது நம்ம ஒரு உதாரணம் தான் இது. உதாரணம் கொடுக்குறாங்க. உழவன் வந்து தன் நிலத்தை மட்டும் அறிகிறாரு, அரசர் வந்து நாட்டில் உள்ள எல்லா நிலத்தையும் அறிகிறாரு. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். அதுதான் நம்ம ஒரு உதாரணம் எப்படி சொல்ல பாத்தீங்கன்னா, இன்னொன்னு பாருங்க. இந்த உழவன் என்ன பண்றார்? அவரு உழறார், அதாவது விவசாயம் பார்க்கிறார். விவசாயம் பார்க்கிறார் இல்லைங்களா, அந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடம், அந்த அந்த விவசாய இடம் இருக்குல்ல, அது அந்த இடம் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட இடம். அது இப்போ அவர் ஒரு ஏக்கரா இருக்குன்னா, ஒரு காணி இருக்குன்னா, அந்த ஒரு காணியை உழவறதுக்கு அவருக்குள்ள அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க. அது அவருடைய சொந்த இடம். அது அவரு உழவரார், அவரு விவசாயம் பார்க்கிறார் இல்லைங்களா. அந்த இடம் சொல்றது பாத்தீங்களா, அது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த உடல் சொல்லப்படுது. இந்த உடல் சொல்லப்படுது, இந்த நிலம். இது ஆத்மான்றது. இவர் வந்து உழவன் தான் ஒரு ஆத்மா, உழவன் தான் ஆத்மா. ஆனா இதுல இன்னொரு வித்தியாசம் பாருங்க. இந்த இடத்துக்குள்ள ஓனர் வந்து யாரு? இந்த இடத்துக்குள்ள ஓனர் யாரு? இந்த உழவன் தான், இந்த ஜீவாத்மா தான். இந்த உடல் கிடைச்சி, இந்த நிலம் கிடைச்சிருக்குது வந்து இந்த உழவனுக்கு. அதனால இந்த நிலம் வந்து அவனுக்கு தான் சொந்தம் இல்லைங்களா. அப்போ அந்த உழவனுக்கு சொந்தம் தான் அந்த நிலம் சொல்றோம். அப்ப இந்த ஜீவாத்மாவுக்கு சொந்தம் எது? அந்த உடல். பாத்தீங்கன்னா இப்ப அந்த ஊர் இருக்குல்ல, அந்த ஊரே ஃபுல்லா வந்து சொந்தம் யாருக்கு? கவர்மெண்ட்டுக்கு தான். அப்படித்தானே? ஒரு கிராமம்னுக்கும் போது அந்த கிராமத்தில் உள்ள சின்ன சின்ன இடங்கள் இருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு ஆளுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த ஊரு ஃபுல்லத்துக்கு ராஜ்யம் யாரு? இந்த மகாராஜா. இப்ப ராஜாவா இருக்கார். இவர் யாருன்னு சொல்லப்படுதுன்னா, இவரு பரமாத்மான்னு சொல்லப்படுது. ஆனா இந்த உடலுக்குள்ள ஒண்ணு அந்த இடத்துக்குள்ள ஊழியன் வந்து அந்த விவசாய நிலம் பாக்குறவன் அது பண்றான், பாக்குறான். ஆனா எல்லாத்துக்குமே வந்து சொந்தம் யாருன்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா. இப்ப அந்த உழவன் பாக்குறார், அந்த ஆத்மா அந்த உடலை வச்சு இயங்குது. நாம நினைச்சுட்டு இருக்கோம் நாம தான் இயங்குறோம். கிடையாது. ஆத்மா சைலண்டா தான் இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். கஷ்டப்பட்டு நாம என்னெல்லாம் செய்யறோம்னு கஷ்டப்பட்டு பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்போ இப்போ ஒரு உழவன் வந்து அங்க விவசாயம் பண்ணும்போது
அங்க நெல்லும் கிடைக்கும், அதே மாதிரி களையும் வரும், தேவையில்லாத செடியும் முளைக்கும் இல்லைங்களா? அப்ப தேவையில்லாத செடின்னு சொல்ல போது அதெல்லாம் பௌதீகம். ஒரு நிலம் இருக்குன்னா நல்லதும் விளையும் கெட்டதும் விளையும் இல்லைங்களா? கெட்டது இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும்? அந்த அந்த விவசாயி என்ன பண்ணுவாரு? நல்லது வீணா போயிடுமே, பயிர்லாம் வீணா போயிடும் இல்லையா அந்த கெட்டது இருந்ததுன்னா. அது அந்த களை எடுப்புன்னு சொல்லுவாங்க, தமிழ்ல சொல்லுவாங்க. அந்த களைன்றது தேவையில்லாத செடிகள், அந்த செடிகளை எடுத்து போடணும். அது என்னது? அதான் பௌதீகம். இல்லைன்னா இந்த உடலும் நிலமும் கெட்டு போயிடும், அந்த உடல் கெட்டு போயிடும், அதுக்குள்ள ஆதாயமும் அந்த ஆத்மா கிடைக்காது. ரெண்டுமே இருந்ததுன்னா மண்ணு வளமும் போயிடும், உடல் வீணா போயிடும். மண்ணுன்றது நம்மளுடைய சரீரம். அப்ப அந்த ஆத்மாவுக்கு புண்ணியம் இல்லாத போயிடுச்சு. அப்ப அடுத்த உடல் கிடைக்கும் போது எப்படி போகும் பாருங்க இல்லைங்களா? வீணா தான் போகும். ரொம்ப அழகா நம்ம கொடுத்துருக்குறாங்க. ஆனா இது எல்லாத்தையும் அறிபவன் யாரு? ராஜா தான், அதாவது பரமாத்மா. ஆனா இந்த அவனுக்குள்ள என்ன இடம் இருக்கோ அதுக்குள்ள மட்டும்தான் உழவ முடியும். அது அடுத்த நிலத்துக்கு போய் உழவ முடியாது இல்லைங்களா? அது சட்டங்க இடம் கொடுக்காது இல்லையா? ஆனா அதுக்குள்ள எல்லா நிலத்தை பத்தியும் தெரிஞ்சவன் யாரு? இந்த ராஜாவுக்கு தெரியும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, உடலை ஆன்மீக முன்னேற்றத்துக்காக உபயோகிப்பது. இந்த உடலை பகவானோட உணர்வோட நாம அதை யூஸ் பண்ணிக்கணும். இந்த காற்றையும் சரி, இந்த அன்னத்தையும் சரி, இந்த ஞானத்தையும் சரி, இந்த விஞ்ஞானத்தையும் சரி, இதெல்லாம் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணிக்கணும்? ஆன்மீகத்துக்கு தான் நம்ம முன்னேற்றம் அடையணும். என்பது நிலத்தை மிக சிறந்த விலை உயர்ந்த பயிர்களை உபயோகிப்பதை போன்றது அப்படின்னு சொல்லப்படுது. அது அதிகபட்ச பலனை கொடுக்கும். அப்ப நம்ம அந்த மாதிரி விஷயங்களை நாம அதிகமா பக்தியில மார்க்கத்துல நம்ம போகும்போது பாத்தீங்கன்னா உடல் மாத்திரம் இல்லை, நம்மளை சுத்தி இருக்க எல்லாரையுமே நாம சரி பண்ணிடலாம். சரியாயிடுவாங்க, நம்மளை பார்த்தாவே சரியாயிடுவாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ இன்னொரு உதாரணம் கொடுக்கலாம் பாருங்களேன். வீடு சொந்தக்காரர், வாடகை குடியிருப்பவர் இல்லைங்களா? அந்த வீடுக்கு நாம ஒரு ரெண்ட்டுக்கு போறோம். ரெண்ட்டுக்கு போய் என்ன பண்றோம்? வாடகை கட்டிட்டு அந்த வீட்டுல நம்ம. ஆனா நம்ம வாடகை கொடுக்கறதுனால அந்த வீடு நமக்கு சொந்தமா இருக்கு. ஆனா உண்மையான சொந்தக்காரர் யாரு? அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் தான். அவர் தான் உண்மையான சொந்தக்காரர் அவர். ஆனா நாம போய் குடியிருக்கிறோம், அந்த வீட்டுல போய் குடியிருக்கிறோம். எவ்வளவு நாளைக்கு குடியிருப்போம்? நமக்கு பணம் கொடுக்குற வரைக்கும், வாடகை கொடுக்குற வரைக்கும் நம்ம குடியிருக்கலாம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் இப்ப நம்ம எல்லாம் அப்படிதான் இருக்கிறோம். இப்ப நாம எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய சொந்த ஊர் எங்க? நமக்கு வைகுந்தம் தான், பகவானுடைய லோகம் தான் நமக்கு சொந்த வீடு. நம்ம இப்ப எங்க வந்திருக்கிறோம்? ஒரு வாடகை வீட்டுக்கு வந்திருக்கிறோம், ஒரு சுற்றுலா வந்திருக்கோம், ஜாலியா பிக்னிக் வந்திருக்கோம். நம்ம கூட அட்வான்ஸ் நமக்கு எக்ஸ்ட்ரா பிட்டிங்ல யாரு? அப்பா, அம்மா, அண்ணன், சமுதாயம், மனைவி, கணவன், இதெல்லாம் நமக்கு எக்ஸ்ட்ரா. ஜாலியா வாழ்ந்துட்டு திருப்பி நம்ம லோகத்துக்கு வாங்கடான்றார் பகவான். எல்லாம் பிக்னிக் வந்திருக்கோம், ஊட்டி கொடைக்கானல் வந்திருக்கோம். ஆனா நம்ம சொந்த ஊருக்கு போனோம் இல்லையா? போகாம நம்ம இங்கேயே உட்காந்துன்னு பாக்குறோம். ஆனா இது நம்ம வீடா? இது கிடையவே கிடையாது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ அர்ஜுன 6 விதமான கேள்விக்கு பகவான் ரொம்ப அழகா கொடுக்கிறார். இயற்கைனா என்ன? பிரகிருதி. அனுபவிப்பாளர் யார்? புருஷா. சேத்திரன்னா களம், சேத்திரன்னா அறிபவன். ஞானம் அதே மாதிரி நியாயம். இதை பத்தி அறியப்படும் பொருள் என்ன அப்படின்னு சொல்லப்படுறாரு. பகவான் கிருஷ்ணன் சேத்திரன் பதில் விளக்குகிறார் பாருங்க. இப்ப இந்த இயற்கையை பத்தி நம்ம படிச்சோம் இல்லைங்களா? இந்த ஐப்புலன்கள் முக்கியமா நம்ம பார்க்கிறோம். ஐப்புலன்கள், நம்ம உடல்ல இருக்கிற ஐப்புலன்கள் பாருங்க. கண்ணு, மூக்கு, காது, நாக்கு, அதாவது வாய் சொல்லலாம், கை. இந்த 3மே, இந்த 5மே புலன்கள் சொல்லப்படுது இல்லைங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. அந்த 5மே நம்ம என்ன செய்யறோம் பாத்தீங்கன்னா, இந்த 5 மாத்திரம் கிடையாது, இன்னும் விரிவா படிக்கலாம். இப்ப நம்ம 24 மூலக்கூறு பண்புகள்ல இப்ப நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா இந்த 5 புலன்கள் சொல்றோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது பஞ்சபூதங்களாக சொல்லப்பட்டு. யாராவது இருந்தா நோட் பண்ணி வச்சுங்க, பின்னாடி நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்டா படிக்கலாம். ஓகேங்களா? பஞ்சபூதங்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அகங்காரம், மனம், புத்தி. அகங்காரம், மனம், புத்தி ஏற்கனவே நம்ம 5 படிச்சோம். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் பத்தி படிச்சோம். அகங்காரம், மனம், புத்தி இது சூட்சும சரீரம் பிரபு.
சூட்சம உடல் சொல்லப்படுது. இது வந்து 3. இப்ப ஏற்கனவே 5 பார்த்தோம். இது ஒரு 3, 8 ஆச்சு. அப்புறம் 3 குணங்கள் சொல்றோம். சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம் சொல்லப்படுறோம். ஆனா இது 3 குணமும் வந்து ஒரே நேரத்துல யாருமே இருக்க முடியாது. நல்லவனா ஒரே நேரத்துல நல்லவனா இருக்க முடியாது, கெட்டவனா இருக்க முடியாது, பேராசைக்காரனா இருக்க முடியாது இல்லைங்களா? 3 ஒரே டைம் ஏதாவது ஒண்ணுதான் இருக்க முடியும். அதனால பிரதானமா இது ஒண்ணா எடுத்துக்கணும். ஏற்கனவே 5 பார்த்தோம். 3 வந்து நம்ம சூட்சம உடலை பார்த்தோம். 3, 8 ஆச்சு. இது வந்து பிரதானமா சொல்லப்படுது ஒரு முக்குணங்கள்ல ஒரு குணம், அதாவது 9 ஆச்சு இல்லைங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கண்ணு, காது, மூக்கு, தோல், அப்புறம் ஞானத்தை அறி, அதாவது பாத்தீங்கன்னா இந்த 5 புலன்கள் இல்லைங்களா? கர்மேந்திரியங்கள் அது கர்மேந்திரம் சொல்லப்படுது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது கர்மத்தை, அதாவது பாத்தீங்கன்னா குரல், அதாவது கால்கள், கைகள், ஆசனவாய், பாலுறுப்பு, இது வந்து கர்மத்தை, கர்மயோகம், அதாவது என்ன சொல்றதுன்னா கர்மேந்திரங்கள் குறிக்குது. அது ஞானேந்திரங்கள், இது கர்மேந்திரங்கள் சொல்லப்படுது. கர்மேந்திரங்களை இந்த குரலை வச்சு நம்ம பேசுறோம், இந்த காலை வச்சு நடக்கிறோம், கைகளை வச்சு நம்ம வேலை பார்க்கிறோம், ஆசன வாயு வச்சு நாம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம், பாலுறுப்பு வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து கர்மேந்திரங்கள். ஞானேந்திரங்கள் சொல்லப்படும் இந்த கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல், இது வந்து ஞானேந்திரங்களாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாசனை, அதாவது வாசனை, சுவை, உணர்வு, உருவம், தொடு உணர்வு, இந்த ஒலி, இத வந்து பாத்தீங்கன்னா நம்ம முக்கியமா வந்து இந்த ஐம்புலங்களை வச்சு நாம வந்து எப்படி இயங்குறோம். நான் சொன்னது குற்றமா இருந்துச்சு அதுக்கு. இந்த இயங்குறது எனக்கு அந்த கிருஷ்ணா எப்படி இயங்குறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த வாசனை வந்து நாம என்ன பண்றோம், நம்ம வந்து ஒரு ஸ்மெல் வருதுன்னா, இப்போ ஒரு பக்கத்துல ஒரு ரோஜா தோட்டத்து வழியா போகும்போது ரோஜா ஸ்மெல் வருது, வந்த உடனே நமக்கு நம்ம உடல் மாற்றம் ஏற்படும் இல்லைங்களா? அதே ஒரு மோசமான ஒரு சாக்கடை பக்கமா போகும்போது பாத்தீங்கன்னா, அசுத்தமான இடத்துல போகும்போது அங்க ஒரு பேட் ஸ்மெல் வரும். அப்ப அந்த பேட் ஸ்மெல் போகும்போது நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் பாருங்க. சோ இது வந்து எப்படி சொல்ல வருது பாருங்க, இந்த தொடு உணர்வு, உருவம், இந்த உருவத்தை பார்த்து நம்ம என்ன பண்றோம், இதெல்லாம் வந்து ஞானேந்திரங்கள் கர்மேந்திரம் மூலியமாக எப்படி செயல்படுறோம். இதெல்லாம் வந்து இயற்கையாவே இந்த வாசனை, சுவை, உருவம், தொடு உணர்வு, ஒலி, இது எப்பவுமே வந்து உடல் வந்து தூங்கிக்கிட்டு இருந்தாலும் சரி, இப்ப தூங்கிக்கிட்டு, அதாவது செயல் இழக்காம நம்ம பாட்டு தூங்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கலாம், இந்த 5மே இயங்கிக்கிட்டே இருக்குமா, இது இயங்கிக்கிட்டே இருக்கும். இதை பத்தி பகவான் வந்து தெளிவா நம்ம இதுல கொடுக்குறாரு. இந்த அத்தியாயத்துல ரொம்ப விரிவா கொடுக்க போறார். அதையும் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, ஞானேந்திரியத்துக்கு அடுத்து என்ன சொன்னீங்க பிரபுஜி? கர்மேந்திரியம், ஞானேந்திரியம். ஞானேந்திரம் பத்தி கர்மேந்திரங்கள். கர்மேந்திரியம் 5, ஞானேந்திரியம். அடுத்து என்ன சொன்னீங்க பிரபுஜி? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த மொத்தம் நம்ம படிச்சோம் இல்லையா, அந்த 16 புலன்களை உள்ளதுல, அதுக்கப்புறமா இந்த வாசனை இன்டெலிஜென்ட், அதாவது இந்த வாசனை, சுவை, உருவத்தை நினைக்கிறது, அதே மாதிரி தொடு உணர்வு, இந்த சவுண்டு, ஒலி, இது எல்லாமே சேர்ந்தது வந்து பாத்தீங்கன்னா இதோட செயல்பாடு. இது ஞானேந்திரங்களும் கர்மேந்திரங்களும் கலந்தாப்புல வர்றது. இது வந்து இயற்கையாவே நம்ம உடல்ல வந்து இயங்கிக்கிட்டே இருக்கும். இப்ப நீங்க நல்ல தூக்கத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா, யாராவது வீட்டுல லைட்டு போட்டாலும் டக்குன்னு என்ன பண்ணுவீங்க, ஆட்டோமேட்டிக்கா எழுந்துப்பீங்க இல்லைங்களா? எழுந்துப்பீங்க. அதாவது சவுண்ட் ஒரு பக்கமா இருந்தாலும் டக்குன்னு எழுந்துப்பீங்க. ஏன்னா உடல் நாம நினைச்சுட்டு இருக்கோம், ஆனா உடல் இயங்கிக்கிட்டு தான் இருக்கும். உடல் இவ்வளவு நாம தூங்கிட்டு இருந்தா கூட உடல் இயங்கிட்டு இருக்கும். அந்த விஞ்ஞானத்தை பத்தி பகவான் கொடுப்பார் பாருங்க, இந்த அத்தியாயத்துல விரிவா கொடுப்பார். அது வந்து 6வது 7வது ஸ்லோகத்துல நம்ம அதை பத்தி விரிவா படிக்கலாம். இப்ப நான் ஷார்ட்டா முதல்ல உங்களுக்கு சொல்லிட்டேன். இன்னும் ஒரு ஸ்லோகம் போகும்போது நம்ம இன்னும் தெளிவா படிக்கலாம். பகவான் கிருஷ்ணர் சேத்திரமதி சேத்தனை பத்தி விரிவாக்குறாரு. என்ன சொல்றாரு, உடல் அது செயலுக்கான களமாக சொல்லப்படுது இல்லைங்களா? இந்த உடல் வந்து செயலுக்கான களம். இந்த உடலை வச்சுதான் நம்ம முத்தி கிடைக்கிறத பத்தி இந்த உடலை வச்சுதான் நம்ம இயக்குறோம். அப்ப சூஸ்திரமே என்னது, இந்த உடல் தான். ஆனா எதுக்காக யூஸ் பண்றோம்ன்றத நாம இம்பார்ட்டன்டா தெரிஞ்சுக்கிறோம். அவனுக்கு களம் ஏன் கிடைத்தது? ஆசை, பௌதிக இன்பத்திற்காக காமம் முக்கியமா. அது இந்த உடலை வந்து நாம காமத்தை யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லைன்னு அதுவும் சொல்றாரு, வேதம் மூலியமா சொல்ல வர்றாரு. இப்ப அதே வந்து பாத்தீங்கன்னா 10வது அத்தியாயத்துல விபூதி யோகத்துல நான் மன்மதனாக இருக்கிறேன்னு சொல்றாரு. மன்மதன் நான் தான்றார். அப்ப காமம் சொல்லும் போதே பகவானுடைய இதுதான், அது தப்பு இல்லை. ஆனா அந்த காமத்தை பகவான் உணர்வோட தான் செயல்படணும்ன்றார். ஆனா அது பேராசை, பௌதிகமா போகும்போது அது ரொம்ப மோக காமமா போகுது. அப்ப நம்ம கண்டிப்பா அதுல பிரச்சனை தான் மாட்டுவோம் இல்லைங்களா? யாருக்காக? கட்டுண்ட ஜீவனுக்காக உடல், துன்பத்திற்காக மூல காரணமே அதுதான்.
இந்த உடல் வந்து நாம எப்படி செயல்படுறோமோ அதுக்கேத்த மாதிரி இந்த உடல் இயங்குதுன்னு சொல்றாரு. அப்ப உடல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்மீக தன்மையோடு செயல்படும் போது கண்டிப்பாக இந்த உடல் நமக்கு ரொம்ப வந்து அற்புதமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே பௌதிகமா யூஸ் பண்ணும்போது சக்கரை நோய் வரும், பிரஷர் இருக்கும், எல்லா நோயும் வரும். அது பௌதிக தன்மையோடு இருக்கும்போது. ஏன்னா திடீர்னு டென்ஷன் ஆகும், திடீர்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரியா நம்ம அப்படியே ஒரு மாதிரி டல் ஆயிடுவோம். ஏன்னா இன்பம் துன்பம் நம்ம அதை வந்து சகிச்சுக்க மாட்டோம். நம்ம அதை அதுல இன்வால்மெண்ட் ஒரு துன்பம் வந்துச்சுன்னா உடனே அப்பா நம்ம துன்பம் வந்துச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு முழுங்கி இருப்போம். அதே ஆன்மீகவாதிகள் பாருங்க, அதை பத்தி கவலைப்படவே மாட்டோம். அதை பத்தி கவலைப்படவே மாட்டான். அடுத்து என்னன்னு போயினே இருப்பான், தேடி போயினே இருப்பான். இல்லைங்களா? அப்போ உடல் வந்து நல்ல சாணம் தான். அது சரீரம் பகவான் கொடுத்திருக்கிறார். ஆனா அந்த சாணத்தை நாம எப்படி யூஸ் பண்ணின்றதுதான் நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும். இல்லைங்களா? சேத்திரன் உடலை அறிபவர், ஆனால் உடல் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளாதவர். நாம யாருன்னு நினைக்கிறோம்? இந்த உடல் எதுக்காக கொடுத்திருக்காங்கன்னு நம்ம நினைக்கிறோம். இந்த உடலை வச்சு நம்ம என்ன அந்த விஞ்ஞானத்தை அந்த அந்த ஞானம் நம்ம தெரியணும் இல்லைங்களா? நம்ம அது அறியதே கிடையாது. இப்ப போய் எங்க போய் கேட்டு பாருங்க, எனக்கு உடல்ல பிரச்சனை இருக்கு, என்ன உட்கார முடியல, எழுந்துக்க முடியல, படுக்க முடியல, அந்த முடியல, இந்த முடியல, ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அறியாமைன்னு சொல்லப்படும். அறியாமை. அறியாமைன்னு சொல்லப்படும் போது இதே 16 அத்தியாயத்துல பகவத்கீதை பகவான் சொல்றாரு. அறியாமைன்னு சொல்லப்படுறது அசூர குணம்னு சொல்றாரு. அசூர குணம். யாருமே எனக்கு தெரியாதுன்னு சொல்லவே கூட தெரிஞ்சுக்கணும், முயற்சி பண்ணணும். நான் தெரிஞ்சுக்க முயற்சி பண்றேன். அதுதான் பகவான் இதே இதே பகவத்கீதை சொல்ற கேள்வியுடையோர் எனக்கு மிகவும் பிரியமானவர்ன்றார். கேள்வி கேட்கணும்னு சொல்றார். எனக்கு மிகவும் பிரியமான நண்பன்றார், பக்தன்றார் பகவான். அப்ப நம்ம அது கேள்வி கேட்கணும். கேட்டாதான் நமக்கு அதோட விடை கிடைக்கும். இல்லைங்களா? ரொம்ப அழகா சொல்றார். நாம் உபயோகப்படுத்தும் பொருட்கள் இருந்து நாம் வேறுபட்டவர்கள் அப்படின்னு சொல்றாரு. நாம் உடலில் இதை போன்று ஒன்று அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த சைக்கிள் ஓட்டிட்டு போறாரு. சைக்கிள் வச்சு ஓட்டினாதான் இந்த உடல் நம்ம எங்க போறோமோ அந்த இலக்கா போறோம். ஆனா சைக்கிள் நாம ஒண்ணா கிடையாது கிடையாது. நம்ம அந்த பொருளை யூஸ் பண்றோம், அவ்வளவுதான். நம்ம போக வேண்டிய இடத்துக்கு நம்ம போய் சேர போறோம், அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். ஆனா சைக்கிளும் நானும் ஒண்ணுன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ஆனா நம்ம நினைக்கிறோம் பாருங்க, நம்ம ஒரு பைக் வாங்கிட்டோம், ஒரு கார் வாங்கிட்டோம் வச்சுக்கல, இது என்னுடைய கார், இது என்னுடைய பைக் அப்படின்னு சொல்லி நாமும் அந்த நான் என்ற அந்த தன்மையை இழுத்துக்கிறோம். நாம அது நமக்கு கொடுத்த ஒரு கருவி. அதை யூஸ் பண்ணி நம்ம போக வேண்டிய இலக்கு எங்கென்று போகணும். அது ஆன்மீகம் இல்லைங்களா? அதுதான் இங்க அழகா சொல்றாரு சில பிரபுபாதா. நாம் உபயோகப்படுத்தும் பொருட்கள் இருந்து நாம் வேறுபட்டவர்கள் சொல்றாரு. அப்போ இந்த உடல் கிடைச்சிருக்கிறீங்களா? இந்த உடல்னால என்னது? ஞானேந்திரங்கள் தெரிஞ்சிருக்கும், கர்மேந்திரங்கள் தெரிஞ்சிருக்கிறோம், இந்த தொடு உணர்வு தெரிஞ்சுக்கிறோம், இந்த இன்டெலிஜென்ட்டை புரிஞ்சுக்கிறோம். அதெல்லாம் எதுக்காக? நாம போக வேண்டிய இலக்கை தேடி போறதுக்காக தான் கொடுத்துருக்காரு. இந்த 24 மூலக்கூறுகள் எது கொடுத்துருக்காரு? நம்ம தேடி போற இலக்கை போறதுக்காக தான் கொடுத்துருக்காரு. ஆனா நாம என்ன நினைக்கிறோம்? இந்த உடல் தான் நாம நினைச்சதுனால இங்கேயே திரும்ப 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 பிறக்கிறோம், இறக்குறோம், பிறக்கிறோம், இறக்குறோம், இங்கேயே கிடக்குறோம். ஆனா இது நாம உடல் அல்ல அப்படின்னு நினைக்கிறோம். நாம இந்த உடல் கிடைச்சிருக்க போக வேண்டிய இடத்துக்கு போறதுதான் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப 3வது பதம் என்ன சொல்லுது பாப்போம்மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, 3வது பதம் படிக்கிறீங்களா? क्षेत्रज्ञं चाभिमां विद्धि सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रक्षेत्रज्ञो ज्ञानं यत्तज्ज्ञानं मतं मम. हरे ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது பரதகுல தென்றலே, நானும் எல்லா உடலையும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே எனது அபிப்பிராயம். இப்ப பகவான் இப்போ ஏன்னா அர்ஜுனன் வந்து ரொம்ப அழகா 4வது அத்தியாயத்துல கேட்கறான் பகவான் கிட்ட. ஏன்னா அப்பதான் அவர் கர்ம யோகத்தை ஸ்டார்ட் பண்றாரு. 4வது அத்தியாயத்துல என்ன சொல்றாரு? உன்னத ஞானத்தை கொடுக்குறாரு. அவர் சொல்றாரு, டேய் நான் சூரிய பகவானுக்கு கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடி இந்த பகவத்கீதை இந்த விஞ்ஞானத்தை நான் அப்பயே கொடுத்துட்டேன்டா அப்படின்றாரு. உடனே அர்ஜுனன் கேட்கறான், அது எப்படி? நீ நானும் சமகாலத்துல ஒன்னா பிறந்தவன் தானே, அப்படி இருக்கும்போது நீ எப்படி அங்க சொல்லியிருப்ப அப்படின்றான். அப்ப அந்த ஞானம் இல்லை. ஆனா இப்ப என்ன சொல்றாரு பாருங்க, இதே 17 அத்தியாயத்துல என்ன சொல்றாரு பாருங்க, நானும் எல்லா உடல்களையும் அறிபவனாக உள்ளேன்றாரு. எல்லா உடலையும் அறிபவனாக இருக்கணும். ஆனா இப்ப அர்ஜுனால கேட்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஞானம் பெற்றுட்டாங்க இல்லைங்களா? எல்லா உடலையும் அறிபவனாக உள்ளேன்றார் அவரு. அதாவது இது வந்து பெரிய விஷயம். இது பகவான் சொல்றது ஒரு பெரிய விஷயம் இது. ஆனா அந்த இடத்துல வந்து சாதாரணமா சொல்றாரு, இந்த விஞ்ஞானத்தை நான் முன்னாடி கொடுத்தேன்டான்றாரு. ஆனா அதுக்கு கொஸ்டின் கேட்டான்,
ஆனா அது வந்து ஒரு ஒரு ஞானத்தை கொடுக்குது, பொய் கூட சொல்லலாம், உண்மை ஏதோ ஒண்ணு சொல்லலாம்னு சொல்லிட்டு அது கேள்வி கேட்கிறார் அர்ஜுனன். ஆனா இங்க வந்து வேற ஒரு அர்த்தம் மனுஷங்கிட்ட உள்ள இருக்கிறது எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? வேற ஒரு மனுஷங்கிட்டயோ வேற ஒரு உயிர்வாழிகிட்டயோ ஒரு கண்ணுக்கு தெரியாத உயிர்வாழிகிட்ட உள்ள குணங்கள் எப்படி தெரியும்? அதோட நடத்தை எப்படி தெரியும்? எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஏன்னா 11 அத்தியாயத்திலே பகவானை பார்த்துட்டான். விராட் ரூபத்திலே பகவானை பார்த்துட்டான். எல்லா ஜீவராசியும் ஒன்னா இருக்கிற பகவான்றான். 10வது அத்தியாயத்துல விபூதி யோகத்திலேயே பகவானை பார்த்துட்டான். 9வது அத்தியாயத்துல ஞானத்தை பத்தி தெரிஞ்சுட்டான். மிக ரகசியமான ஞானத்தை சொல்லி கொடுத்துட்டார். அதான் இந்த இடத்துல கேள்வி கேட்க முடியல அவனால. அதான் சொல்றாரு, நானும் எல்லா உடல்களையும் அறிவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உடலையும் அதனை அறிபவனும் புரிந்து கொள்வதே ஞானம்ன்றாரு. சரி, மற்றவங்களை பத்தி நீ புரிஞ்சுக்க முடியலையா, விட்டுரு. உன்னுடைய ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கோ, உன்னுடைய உடலை பத்தி தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த உடலை பத்தி நீ தெரியும் வரும்ன்றாரு. ரொம்ப அழகா கொடுக்குறாரு, விளங்குறாரு. அப்போ பகவான் கிருஷ்ணன் சேத்திரன் உன்னத சேத்திரனா இருக்காரு. அதான் பரமாத்மான்னு சொல்லப்படுற. இன்னும் விளக்கமா பார்க்கலாம் பாருங்களேன். ஞானம், பக்குவமான ஞானம். ஞானம் என்பது உடலையும் அதனை அறிபவரையும் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் புரிந்து கொள்வதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா ஸ்ரீமத் பகவத்கீதை ரொம்ப அழகா விளக்கமா கொடுத்துருக்காங்க. ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப விளக்கமா கொடுத்துருக்காங்க. ஆத்ம தத்துவத்துல பகவான் ரொம்ப அழகா விளக்கி கொடுக்குறாரு இல்லைங்களா? 2வது அத்தியாயத்திலே 10வது பாதத்திலே ரொம்ப அழகா நமக்கு விளக்கமா கொடுத்தாரு. சரி, இப்ப ஆத்மாவும் பரமாத்மாவுடைய பண்புகள் என்ன, அதோட குணங்கள் என்ன அப்படின்றத ஒரு விஷயமா பார்த்தலாமா? வித்தியாசத்தை முதல்ல தெரிஞ்சுப்போம், அதுக்கப்புறம் உள்ள டீப்பா போலாம். ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கான வித்தியாசம் முதல்ல பார்ப்போம். பரமாத்மா எல்லா உடலையும் அறிபவரா இருக்கிறார். அதே ஆத்மா தன்னுடைய சொந்த உடலை மட்டும்தான் அறிவார். பரமாத்மா பாருங்க உன்னத உரிமையாளர் மற்றும் கட்டுப்பாட்டாளர். எல்லா உடலையும் கட்டுப்படுத்துபவர், கட்டுப்பாட்டாளர் அவர். அது நம்ம இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுக்கணும். ஆனா இங்க பாருங்க, ஆத்மா பாருங்க இறந்தர உடைய அதாவது உடைமையாளன் மற்றும் கட்டுப்பாட்டாளர். அந்த அந்த உடலோட உரிமை யாரு? பகவான் தான். ஆனா 2ஆம் தரம் தான் அவரு யாரு? ஆத்மா. ஆனா பகவானுக்கு கட்டுப்பாட்டாளன் அவர் இல்லைங்களா? பரமாத்மா கட்டுப்பாட்டாளன். அப்ப நாம என்ன நினைக்கிறோம், இந்த உடலே நம்மது இல்ல, நம்ம எல்லா செயலுமே பகவானுக்கு கட்டுப்பட்டோம் நாம. அப்ப நாம எப்படி நான் என்ற அகந்தை வந்தது நமக்கு எல்லாருக்கும்? அப்ப அறியாமை தானே அது இல்லைங்களா? அதெல்லாம் மாயை தானே. ரொம்ப அழகா இந்த விஞ்ஞானம் தெரிஞ்சுக்கணும். அப்ப வீழ்ச்சி அடையாதவர் என்றும் ஆத்மா விட உயர்ந்தவர், வீழ்ச்சி அடையாதவர் அவர் பகவான். ஆத்மா விட உயர்ந்தவன் பரமாத்மா. அப்ப வீழ்ச்சி அடைபவன் யாரு? ஆத்மா. மற்றும் பகவானுக்கு கீழ்ப்பட்டவன். இப்ப நம்ம கர்ம யோகத்துல இதை பத்தி ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கிட்டோம். 3வது அத்தியாயத்துல கர்ம யோகத்துல ரொம்ப அழகா தெரிஞ்சிடும். என்ன தோணும் பாத்தீங்கன்னா, ஆத்மாவையும் பரமாத்மாவையும் ஒன்றாகவும் அதே சமயத்தில் வேறாகவும் அறிந்து கொள்வது அறிவுன்னு சொல்லப்படுது. இப்ப நமக்குள்ள இருக்கிற ஆத்மா இருக்குது, பரமாத்மாவும் இருக்கு. ஆத்மா சைலண்டா இருக்கும், பரமாத்மாவும் அதை விட சைலண்டா இருக்கும். அப்ப ஆத்மா என்ன பண்ணுது? இந்த உடலை வச்சு அவன் என்னென்ன செய்யறான் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கு. அது அழுதுன்னு தான் இருக்கும், நமக்குள்ள உட்காந்து அழுதுன்னு தான் இருக்கும். நம்ம பாவகரமான காரியம் செய்யும் போது அந்த ஆத்மாவுக்கு தான் தொல்லை. ஏன்னா அடுத்த உடல் என்ன மாதிரி உடல் கிடைக்கிறது அவன் இங்கே தீர்மானிச்சிடறான். இது எல்லாமே பரமாத்மா சாட்சி பறவையாக இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க பாருங்களேன். இந்த 2 கை, எனக்கு கேமரா வேலை செய்யலைங்க, எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. 2 கையும் உடனே இப்படி நேரா வச்சு நம்ம கும்பிடுறோம். எப்படி நம்ம சாமி கும்பிடுறோம், எப்படி பெரியவங்களை கும்பிடுறோமோ அது மாதிரி கும்பிடுற மாதிரி வச்சுட்டு ஒரு கேப் வச்சுங்களேன். 2 கேப் நினைச்சிங்க. இந்த 2 கேப் நினைச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா இந்த 2 கையுமே வந்து ஒண்ணு பரமாத்மா, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா. இந்த ஒரு கையை வந்து திருப்பிக்கிட்டு ஒரு கை நார்மலா வச்சிருந்தீங்கன்னா என்ன ஆகும் பாருங்க. பரமாத்மா உணராம இந்த ஆத்மா கடாமுடான்னு எல்லாத்தையும் என்ன சாப்பிட்டுக்கிட்டு என்ன தேவையில்லாத விஷயங்களா செஞ்சுக்கிது. அதே ஜீவாத்மா இப்படி 2 கை கும்பிடுற மாதிரி இந்த கை திரும்பிடுச்சுன்னு வச்சுங்களேன், பரமாத்மா பார்க்க ஆரம்பிச்சிருச்சுன்னு. அதுக்கப்புறம் என்ன தெரியல, திருப்பி பௌதிகத்துக்கே போகவே போவார். இதுதான் இந்த உடலோட கட்டமைப்பு, இதுதான் இந்த வேதம் சொல்லப்படுது. நாம பரமாத்மா உணர ஆரம்பிச்சிட்டோம், ஆத்மாவை உணர ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், திருப்பி நாம பௌதிகத்துல போகவே மாட்டோம். அதுதான் சாட்சி பறவையாக நமக்குள்ளே இருக்கிறார் பரமாத்மா. நீ எப்ப நம்மளை பார்ப்பான், எப்ப பார்ப்பான் காத்துக்கிட்டே இருக்கிறார் இல்லைங்களா? சரி, 4வது பதம் என்ன சொல்றதுன்னு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. தக்ஷேத்ரம் யக்ஷயாத்ருக்ஷயத் விகாரி யதக்ஷயத்
சச்சயோ யத் பிரபாவஷ்ச தத் சமாசேன மே ஸ்ருணு. ஹரே கிருஷ்ணா மாதா, ஹரே கிருஷ்ணா. இதுல சொல்ற பாருங்க 4வது பதத்துல செயல்களின் களம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது. நம்ம செயல் இருக்கு பாத்தீங்களா, நம்ம செயல், நம்ம என்ன செய்யறோம், என்ன கர்மா பண்றோம், இந்த களம் சொல்லப்படுது இந்த சரீரம், இந்த உடல் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, செயல்கள் களம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, அதன் மாற்றங்கள் யாவை, அஃது எப்பொழுது உண்டாக்கப்படுகிறது, செயல்களின் களத்தை அறிபவன் யார், அவனது செல்வாக்குகள் யாவை என்பதை பற்றி எனது சுருக்கமான உரையை கேட்பாயாக, இனிய கேட்பாயாக என்பார். ரொம்ப அழகா இது விளக்கம் கொடுக்கிறார். இப்போ அவன் கேட்ட கேள்விக்கு 6 விதமான கேள்விக்கு பகவான் கேட்ட, அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பகவான் விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். என்ன சொல்றாரு பாருங்க, சேத்திரம் மற்றும் சேத்திரனை பற்றி 6 விதமான விஷயங்கள். உடல் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, முதல்ல அதை அப்படின்னு சொல்லப்படுது. உடலின் குணங்கள் என்ன அப்படின்னு சொல்றாரு. உடலின் மாற்றங்கள் நிகழ்வது எங்கனம், உடல் எப்பொழுது உண்டாக்கப்படுகின்றது மூலம், உடலை அறிபவனும் அடையாளங்கள் என்ன, உடலை அறிபவனின் செல்வாக்குகள் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. 6 விதமான கொஸ்டின். இப்ப உடல் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, இப்ப நாம நம்ம எல்லாமே பேசுவோம். உடல் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, ஏதாவது பதில் சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. உடல் ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், ஜீவாத்மா. ஓகே ஓகே. உடல் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லப்படும் போது, இப்ப பிரபுஜி சொன்ன மாதிரி 24 மூலக்கூறுகளோட இந்த உடல் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுக்குள்ள பரமாத்மா இருக்கிறார், ஜீவாத்மா இருக்கிறார் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. இது மாதிரி அமைக்கப்பட்டுள்ளது. ஓகே. உடலில் குணங்கள் என்ன, உடலின் குணங்கள் என்ன, சத்வம் ரஜஸ் தமஸ். குணங்கள் என்ன? உடலின் குணங்கள் அதாவது பாத்தீங்கன்னா சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம். அதே ஆத்மாவுடைய குணங்கள் அது சுத்த சத்வம்ல இருக்கும், சச்சிதானந்தமே. ஹரிபோல் மாதாஜி. அவ்வளவுதான், இதுதான் டிஃபரெண்ட். இது தெரிஞ்சாவே போதும். உடலில் மாற்றங்கள் நிகழ்வது எங்கனம் கேட்கிறாரு. விகாரி அப்படின்னு பாத்தீங்கன்னா உடலின் மாற்றங்கள் நிகழ்வது எங்கனம். உடல் மாற்றம்னா சின்ன வயசு, அப்புறம் கௌமாரம், யௌவனம், அந்த மாதிரி. சின்ன வயசா இருப்பாங்க, வாலிபனம், அது இயற்கை மாதாஜி, இயற்கை. அது இப்போ ஒண்ணு இல்லைங்க, செயல்கள் மூலமா தானே மாற்றம் வருது. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். இப்போ மாதாஜி சொல்றது எப்படின்னா அது இயற்கை. இப்ப நம்ம திடீர்னு கிழவன் ஆக முடியும். இதுக்கு என்ன ஆன்சர் பிரபுஜி? உடலில் மாற்றங்கள் இல்ல, இதுக்கு என்ன ஆன்சர்? இப்ப சொல்றேன். இப்ப உடலில் மாற்றங்கள் நிகழ்வது எப்ப எங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சின்ன பிராயத்துல குழந்தையா இருக்கிறோம் இல்லைங்களா. இப்ப நம்ம எப்படி சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, வர்ணங்கள் பாக்குறோம், 4 விதமான வர்ணங்கள் பாக்குறோம். அந்த 4 விதமான வர்ணங்கள்ல நம்ம கடமையும் கொடுத்திருக்கிறார், கட்டுப்பாடையும் கொடுத்திருக்கிறார் பகவான். அந்த கட்டுப்பாடு கொடுக்கும் போது நம்ம என்ன பண்றோம், ஒரு ஃபர்ஸ்ட்ல பிரம்மச்சரியம் விரதம் இருக்கிறோம் இல்லைங்களா. அந்த 25 வயசு வரைக்கும் பிரம்மச்சரியம் இருக்கிறோம். 25க்கு மேல நம்ம என்ன பண்றோம், கிரகஸ்தனா இருக்கிறோம். கிரகஸ்தனான பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்றோம், வனப்பிரசம் போறோம். அதுக்கப்புறம் சன்னியாசி ஆகிறோம். இந்த 4 விதமான சாராம்சம். ஆனா இந்த உடல் பாத்தீங்கன்னா பிரிச்சிருக்கிறார் பகவான், 4 விதமா பிரிச்சிருக்கிறார். அதாவது 4 விதமான உடலை பிரிக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு நிலையில வரும்போது பிரம்மச்சாரி விரதம் இருக்கும்போது நம்மளுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு, அதே மாதிரி கிரகஸ்தனா இருக்கும்போது ஒரு மாற்றங்கள் எப்படி ஏற்படுது, வனப்பிரசம் போகும்போது எப்படி உடல்கள் மாற்றம் ஏற்படுகிறது, சன்னியாசி உடல் மாற்றங்கள் எப்படி ஏற்படுது. ஆனா அதே ஆன்மீக தன்மையோடு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பிரம்மச்சரி விரதம் ஆரம்பிச்சுட்டான் பாத்தீங்களா, ஆரம்பிச்சுட்டான் சன்னியாசி யாரும் இறக்கும் வருவாயும் பாத்தீங்கன்னா அந்த உடல் ரொம்ப அற்புதமா மாற்றம் இருக்காது அவனுக்கு. அந்த உடல் தான் சேஞ்ச் ஆயிட்டு இயற்கையா மாறிட்டே இருக்குமே தவிர அந்த ஆத்மா சேஞ்சே ஆகாது. ஆனா அதே நாமும் இந்த குணங்களோட சேர்ந்து பௌதிகத்தோட சேர்ந்து இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த மாற்றம் நிகழும். எங்கெங்க நிகழும் பாருங்க,
பிரம்மச்சாரி விரதம் இருக்கும்போது தப்பு தப்பா பண்ணிட்டு இருப்போம். எங்க? அந்த பௌதிகத்தில் இருக்கும்போது. அதே பாருங்க, கிரகஸ்தனா இருக்கும்போது தப்பு தப்பான செயல்பாடு இருக்கும். தப்பு தப்பான செயல்பாடு இருக்கும். குடும்பத்தை சரியா கொண்டு போக மாட்டாரு, மனைவியை சரியா கொண்டு போக மாட்டாரு, கணவனை எல்லா விதமான பிரச்சனைகள் வரும். அது கிரகஸ்தனா இருக்கும்போது. அப்ப எப்பன்னா அது பௌதீகம் இல்லைங்களா? அந்த உடல் மாற்றம்ன்றது இயற்கையாவே வந்துகிட்டே இருக்கும். ஆனா அது எங்கன்னு கேட்கும்போது பாத்தீங்கன்னா, அந்த 4 வர்ணங்கள் கொடுக்கும்போது, 4 கடமைகள் கொடுக்கும்போது, 4 கட்டுப்பாடுகளை கொடுக்கும்போது கொடுக்குறாரு பாத்தீங்களா? அப்போ நம்ம வேதங்கள் மூலியமா சார்ந்து செய்யும் போது, அதாவது சுத்த சத்துவத்தில் நம்ம செயல்படும் போது பாத்தீங்கன்னா, எங்க மாற்றம் ஏற்படும் பாருங்க. பிரம்மச்சரியம் விரதம் இருக்கும்போது எப்படிப்பட்ட மாற்றம் ஏற்படுங்க? பிரம்மச்சரியம் விரதம் நம்ம எப்படி பண்ணுவோம்? தன்னுடைய குரு என்ன சொல்றார் அதை அப்படி செயல்படுவான். தன்னுடைய தாய் தந்தர் என்ன சொல்றாங்க அதை செயல்படுவான். சத்திரியன் என்ன சட்ட சட்டங்கள் ஏற்றிருக்கானோ அதை ஃபாலோ பண்ணுவான் இல்லைங்களா? அந்த இடம் மாற்றம். ஆனா அதே பௌதிகத்தில் இருந்தான்னா சட்டத்திட்டத்தை ஃபாலோ பண்ண மாட்டான். எங்க ஜிக்ஜக்கா இருக்கும் போனா பெத்தவங்க பேச்ச கேட்க மாட்டான், குரு சொல்றதை கேட்க மாட்டான், தப்பு தப்பா பண்ணிட்டு இருப்பார். அது பௌதீகம் இல்லைங்களா? அதே மாதிரி கிரகஸ்தனா இருக்கும்போது அப்படிதான். இதே பிறகு இப்ப நம்ம 48 வயசு ஆன பிறகு கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வீட்டுல இருந்தாலும் அதாவது வனப்பிரச வாழ்க்கை வாழணும். நம்ம அதுவே காட்டுக்கெல்லாம் போக முடியாது. காட்டுல போனா புடிச்சு உள்ள உட்கார வச்சிருவான் ஜெயில. நாம வீட்டுல இருந்தாலும் அதே வனவாச வாழ்க்கை வாழணும். அதே வேதம் இன்னும் ரொம்ப டீப்பா சொல்லுது. வேதம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, 48 வயசுக்கு தாம்பத்திய வாழ்க்கையை வச்சுக்கூடாதுன்னு சொல்லுது. தாம்பத்திய வாழ்க்கை இல்லாம இருக்கணும். ஆனா 60 வயசுக்கு அப்புறம் தான் ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கலாம். 55 வயசுல தான் ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதெல்லாம் வேதத்துல அக்செப்ட் அதுக்கு இது கிடையாது. அப்ப அவன் வந்து ஃபுல்லா பௌதிகத்துல இருக்காரு, கம்ப்ளீட் பௌதிகத்துல இருக்கிறாரு இல்லைங்களா? அப்போ அதுதான் நம்ம வந்து வனப்பிரசம் கொடுக்குறாங்க, சன்னியாசி கொடுக்குறாங்க. ஏன்னா 48 வயசுல வந்து வனவாச வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சான்னா 60 வயசு ஆகும். 12 வருஷம் ஆன பிறகு பாத்தீங்கன்னா அவர்தான் கல்யாணம் பண்ணுவாங்க. சூப்பரா பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. கல்யாணம் பண்ணி வச்ச பிறகு அவர் சன்னியாசி ஆகணும். சன்னியாசி ஆகுதான் அந்த இதை பண்றாங்க. வாழ்க்கை முடிச்சுன்னா அவங்க இதோட சில ஃபேமிலிங்க பாரு 60 வயசுக்கு அப்புறம் இன்னும் வாழணும்னு ஆசைப்படுவாங்க. ரொம்ப டீப்பா போக வேண்டாம். சரி, உடல்கள் மாற்றம் நிகழ்வு எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய வேறு சட்டங்கள்ல எங்கெங்கெல்லாம் நாம் இருக்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிறோம். உடல் எப்பொழுது அதாவது உண்டாக்கப்படுகின்றது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது மூலம். இது எப்படிப்படுது சொல்ல முடியுமா? உடல் எப்பொழுது உண்டாக்கப்படுகிறது? ரொம்ப டீப்பா படிக்கணும். கர்மாக்கள் அனுபவிக்கிறதுக்காக. அது யாரால? அது அவனுடைய செயல்களால. நம்மளுடைய செயல்களால. நம்ம யாரையும் பார்த்து சொல்ல வேணாம், நம்ம செயலால. நாம இப்பதான் ஒரு உடலை நாம இந்த உடல் கிடைச்சிருக்கு கொடுத்திருக்கிற பகவான் இந்த கர்ம யோகத்தின் மூலியமாக, இந்த ஞான யோகத்தின் மூலியமாக, இந்த கர்மேந்திரன் மூலியமாக இந்த உடலை எப்படி இயக்கணும்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த விஞ்ஞானத்தின் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த ஞான யோகத்தின் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த உடல்ல வந்து நாம தான் செதுக்கின்னு இருக்கோம். அடுத்த உடலுக்கு, அடுத்த லைஃபுக்கு நாம இப்பவே அந்த கர்மகாரியங்கள் மூலமாவும் ஞானேந்திரங்கள் மூலமா செயல்பட்டு இருக்கோம் இல்லைங்களா? அது நம்ம கிட்டதான் இருக்கு, மத்தவங்க கிட்ட யார்கிட்டையும் கிடையாது. அடுத்த உடல் வேணுமானா நம்ம செய்யற காரியங்களை வச்சுதான். அடுத்த உடல் வேணாம்னா அதுவும் நம்ம கிட்ட தான் இருக்கு. பகவான் கிட்ட போனோம்னா உடலே தேவையில்லை. அப்போ இந்த உடலையும் ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சிரும். சூதல உடல் போயிடும், சூட்சம உடலும் இந்த உடலோட சேர்த்து நம்ம அழிச்சிருவோம் இல்லைங்களா? அப்போ உடல் எப்படி உண்டாக்கப்படுகிறது? அப்ப நம்ம கர்மேந்திரங்கள் மூலியமா தான், நம்முடைய ஞானேந்திரங்கள் மூலியமா தான், இப்ப தொடு உணர்வோடு தான், இன்டெலிஜென்ட்டோட தான். அப்போ அது மூலம் என்னது? நாம தான். நம்முடைய கர்மத்து மூலியமா தான் நம்ம செயல்படுறோம். உடலை அறிபவன் யார்? அடையாளங்கள் என்ன அப்படின்னு கேட்கிறோம். உடலை அறிபவன் அடையாளங்கள். இந்த உடலை அறிபவன் யார்? நாம ஜீவாத்மா, பரமாத்மா. நம்ம அடையாளப்படுத்தியாச்சு. உடலை அறிபவனின் அதாவது அறிபவனின் செல்வாக்கு என்ன அப்படின்னு. இப்ப ஆத்மாவுடைய பண்பும் பார்த்துட்டோம், பரமாத்மாவுடைய பண்புகள் பார்த்தோம், ஆத்மாவுடைய குணங்கள் பார்த்தோம், அவங்களுடைய நிபந்தனைகள் என்னன்றதையும் நம்ம தெளிவா படிச்சுக்கோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் டீப்பா படிக்கலாம். 5வது பதம் 6வது பதம் இன்னும் டீப்பா படிக்கலாம். 6வது 7வது ரொம்ப அருமையா இருக்கும். பரமபுருஷ பகவான் எல்லா சந்தேகங்களும் தீர்த்து வைக்கிறார். ஒருவர் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டிலின் கீழ் பகவத்கீதை பொறுமையாக, கவனமாக, நேர்மையாக படித்தாலே போதும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது.
இப்ப நம்ம சொந்தமா சுயமா ஒரு புக் எடுத்து பகவத்கீதையை படிச்சு 4வது 5வது 3வது 1வது கேள்வியில அர்ஜுனன் கேட்டா 2வது கேள்வியில பதில் பகவான் கொடுத்துட்டு வரார். அப்படி நம்ம சுயமா படிக்கும்போது எப்படி வருமா அந்த ஞானம்? இப்ப நம்ம சீல பிரபுபாதா, நம்ம ஜெயபதக மகாராஜா சுவாமி அவரு கொடுத்துருக்காங்க. இப்ப நம்மளுடைய கோவில் ஆச்சாரி நாம NND பிரபு ரொம்ப அழகா நமக்கு வந்து இந்த போதனை கொடுக்குறாங்க இல்லைங்களா? அவங்க மூலியமாக இந்த ஞானத்தை நம்ம பெறுறோம். நம்ம சுயமா படிச்சா கண்டிப்பா ஏறாது. ஹரே கிருஷ்ணா. இந்த 5வது பதம் என்ன சொல்லுது பாப்போம்மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ऋषिभिर्बहुधा गीतं छन्दोभिर्विविधैः पृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव हेतुमद्भिर्विनिश्चितैः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, இந்த உடலை பத்தியும் இந்த உடலை அறிவுனை பத்தியும் ஞானத்தை பத்தியும் நேயத்தை பத்தியும் பகவான் ரொம்ப 6 விதமான கேள்விக்கு அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தாரு இல்லைங்களா? இந்த 5வது கேள்வி கொடுக்க 5வது பதத்துல என்ன சொல்றாரு பாருங்க. செயல்களின் தளம் மற்றும் செயல்களின் அறிபவனை பற்றி அறிவும் நாம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? பற்பல முனிவர்களால் பல்வேறு வேத நூல்களை விரிவாக்கப்பட்டுள்ளதுன்றார். குறிப்பாக வேதாந்த சூத்திரங்கள் பதங்கள் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. இதுக்கெல்லாம் சூத்திரசாரி யாருன்னு சொல்ல முடியும்? பகவான் தான் சூத்திரசாரி சொல்ல முடியும். ஆனா இந்த வேதங்கள் யாரு மூலியமா நமக்கு கிடைச்சது? இந்த வேதங்கள் யாரு மூலியமா கிடைச்சது? இந்த உபநேசங்கள் யாரு மூலியமா நமக்கு கிடைச்சது? இந்த புராணங்கள் யாரு மூலியமா கிடைச்சது? நமக்கு ரிஷிகள், குருமார்கள். முக்கியமா பாத்தீங்கன்னா இப்ப வியாதவியாசர், பகவான் வியாதவியாசர் அவரு பகவான் தான். ஏன்னா பகவானுடைய அம்சம் அவரு. நம்மளும் பகவானுடைய அம்சம் தான். பட் பகவானுடைய அவதாரம் அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, விஷ்ணு புராணம் அவர் தான் எழுதினாரு, சிவபுராணமும் அவர் தான் கொடுக்கப்பட்டாரு. எல்லா புராணமே, கந்த புராணம் சரி, பத்ம புராணம் சரி, கருட புராணம் சரி, எல்லாருமே அவரால். ஏன்னா கருட புராணம் முன்னாடி சொல்லப்பட்டது அது. ஆனா அவர் தான் நமக்கு வந்து கொடுக்கிறார். பிராதகத்து மூலியமா நம்ம கொடுக்கிறார் வியாதவியாசர். அப்போ ரொம்ப அழகா தத்துவத்தை பிரிக்கிறார். 6 விதமான தத்துவத்தை பிரிக்கிறார். 6 விதமான தத்துவங்கள் என்னென்ன தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது? ஹரே கிருஷ்ணா. ஆத்ம தத்துவம், சாங்கிய தத்துவம், அஷ்டாங்க யோக தத்துவம். இது 3 தத்துவம் சொல்லிட்டேன். இன்னும் 3 தத்துவம் இருக்கு. சரி, அது நாளைக்கு படிச்சு வந்து சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப எல்லாம் சொன்னா நல்லா இருக்காது. நாளைக்கு படிச்சு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாரு பாருங்களேன். ஆச்சாரிகளை பத்தி குறிப்பிடுறாரு. ஏன் சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த ஞானத்தை பெறும்போது ஆச்சாரிகள் மூலியமா தான் இந்த ஞானத்தை பெறணும். அப்ப சாதுகள், வேதங்கள், வேதாந்த சூத்திரங்கள், இந்த அதிகாரி மூலியமா தான் மேற்கோள் காட்டுகிறார் பகவான். ஏன்னா இவங்க மூலியமா தான் அந்த ஞானமே நமக்கு கிடைக்கும். இப்ப சாதுக்கள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம ஜெயபதக சாமி தான். ஸ்ரீல பிரபுபாதா அவருடைய குரு. அவருக்கு அடுத்தது யாரு? ஜெயபதக சாமி இருக்கிறார், மகாராஜா இருக்கிறார். அவருக்கு அடுத்தது யாரு? நம்ம கோவிலோட நிர்வாகி, அதாவது NND பிரபு. சோ அவங்க எல்லாம் சாதுக்கள், பிரம்மச்சாரிகள். சோ அவங்க மூலியமா நம்ம வேதம் கிடைக்குது. வேதாந்த சூத்திரத்தில் நமக்கு விரிவா நமக்கு கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. பகவான் கிருஷ்ணர் குரு என்ற முறையில் சாதுக்கள் மற்றும் சாஸ்திரங்களை கற்று ஆதாரங்கள் அதுதான். முறையான வழிமுறை குரு, சாது, சாஸ்திரங்களில் மேற்கொள். சரி, இப்ப நாம 6வது இடத்துல வந்து இப்ப ஸ்லோகம் படிச்சோம். 5வது பதம் படிச்சோம். 6, 7 ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அது டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு படிப்போம். அது ரொம்ப விரிவா நம்ம படிக்கலாம் நாளைக்கு. ஏன்னா நம்முடைய முக்கியமான இடத்துல நம்ம வந்துடுறோம் 6, 7. ஏன்னா ஆல்ரெடி நம்ம 2வது அத்தியாயத்திலே படிச்சிருக்கிறோம், ஆத்ம தத்துவத்தை படிச்சோம். இனி இன்னும் விரிவா நாம இதுல படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்து ஏவச பகனானாம் பாவனீய வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரி ராம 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 ஹரி ஹரி.